பண்ணல பண்ணல. நீங்க டிராமா எல்லாம் போட்டோம், நாங்க டிராமா போட்டோம். அவன் பண்ணல. நீங்க 6 பேர் தான் வந்திருந்தா, இல்ல டிராமா எல்லாம் அழகா போட்டு தூள் தான். மாதாஜி நாங்க எங்களுக்கும் டிராமா போடலாம் மாதாஜி. போடலாம் போடலாம், நம்மளும் போடலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா இதா வரட்டும் மாதாஜி. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஓகே, கொஞ்சம் கிளாसेस போடுங்க மாதாஜி. எஸ், ரெகுலரா வந்து ஒரு சாட்டர்டே சண்டே தான் நமக்கு இல்லையே கிளாஸ். ஒரு நாளைக்கு போடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்படியே நாங்கெல்லாம் கேரக்டராவே மாறிடுவோம் மாதாஜி. நிறைய இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்ட்ரெஸ்ட் வேணும் மாதாஜி. நீங்க எல்லாரும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால தான் இப்படிலாம் ஜாயின் பண்ணிருக்கீங்க. இல்லாட்ட யாரு வீட்டுல சௌகரியம் சொல்லும்போ எல்லாருமே வீட்டுல ஏதோ ஒரு ப்ராப்ளம் தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்போ வந்து நம்ம பாடத்துக்கே போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம் எல்லாரையும். ப்ரீ பக்தி சாஸ்திரி கோர்ஸ். இது வந்து பக்தி சாஸ்திரிங்கிறது ஒரு கிராஜுவேஷன் லெவல். அதோட முன்னாடி இந்த ப்ரீ எஸ்எஸ்சி ப்ரீ டிகிரி எல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் தான் இது. ஸோ இட்ஸ் அ வெரி நைஸ் கோர்ஸ். என்ன பக்தி தான், வேற நமக்கு ஹிஸ்டரி, ஜியோகிராஃபி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாம் கிடையாது. பகவானை பத்தி தான் படிக்கணும். போன 18 days என்ன படிச்சோமோ அதே தான் படிக்க போறோம். ஆனா கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஸ்லோகாஸ், ஃபுல் 700 ஸ்லோகாஸ் we will cover. அப்புறம் வேற எல்லாம் ஒன்றும் சப்ஜெக்ட் கிடையாது. பகவானை பத்தி இன்னும் புரியணும் புரியணும் புரியணும், அதுதான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்க போறோம். ஸோ லெவல் 2ல we are going to do that only. இது வந்து ஒரு லெவல். அப்புறம் லெவல் 3, லெவல் 4, லெவல் 5 இஸ் கிராஜுவேஷன். அதுக்கப்புறம் இருக்கு போஸ்ட் கிராஜுவேஷன், பிஹெச்டி படிப்பு, அது எல்லாமே இருக்கு இஸ்கான்ல. ஸோ யாருக்கு வந்து இந்த மாதிரி சேலஞ்சிங்கா தோன்றதோ படிக்கலாம், ஈவன் அட் திஸ் ஏஜ் ஐ கேன் டூ இட், படிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாலும் படிக்கலாம். ஓகே, இப்ப இதெல்லாம் நம்ம எங்கன்னு படிக்கிறோம்னா இஸ்கான் மங்களூர். இஸ்கான் மங்களூர்ல ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில் இருக்கு. அங்கதான் நம்ம வர்ச்சுவலா வந்துட்டோம். அவருடைய பாதத்தை தொட்டு சேவிச்சு என்ன வேண்டிக்கணும்னா, இது போல ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு நிறைய கொடுங்க இல்லையா. நம்ம இந்த மாதிரி எனக்கு தடங்கள் ஒண்ணும் இல்லாம எனக்கு நிறைய இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. வி ஆர் வில்லிங் டு லேர்ன். எங்களுக்கு எல்லாம் உங்களோட பாதத்தை தொட்டு உங்களோட சரணடையணும், அதுதான் எங்களுக்கு வந்து நோக்கமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப அதுக்கு என்ன வேணும், பௌதிகத்துல நிறைய இருந்துட்டே இருக்கும். சமைக்கணும், கொடுக்கணும், சுட சுட, இப்ப மாத்த சொன்ன சுட சுட கொடுக்கணும், இது நடந்துட்டே இருக்கும். இன்னைக்கு கொடுத்தவன் நாளைக்கும் கொடுக்கணும், நாளைக்கும் கொடுக்கணும் இல்லையா. அது நம்ம வேற வழி இல்லை, நம்ம அது பண்ணிதான் இருக்கணும். பட் சைட் பை சைட் பேலன்ஸ் பண்ணணும். என்ன பேலன்ஸ் பண்ணணும், பகவானுடைய ஆன்மீகத்தையும் நம்ம பண்ணிட்டு இருக்கணும். அதுதான் எல்லாரும் பண்றீங்க. மோஸ்ட்லி இந்த கிளாஸ்க்கு வரவங்க எல்லாம் யூ ஆர் ஏபிள் டு டூ இட். ரெண்டுமே அது. அப்புறம் வேலைக்கும் போறாங்க. இதுல வந்து நம்ம கிளாஸ்ல வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க. வேலையும் பார்த்துட்டு, வீட்டையும் பார்த்துட்டு, ஆன்மீகத்தையும் பார்த்துட்டு, அது டபுள் இல்ல, 3, 4 times, 5 times எல்லாம் வந்து பேலன்சிங் பண்ணி பண்றாங்க. So that is what is expected from us. But more importance to பகவானுக்கு கொஞ்சம் அதிகமா நம்ம எப்பவும் பகவானை நினைத்து பண்ணோம். அதெல்லாம் அந்த டேஸ்ட் எப்போ வரும்னா லெவல் 1 எல்லாம் வராது. லெவல் 2ல கொஞ்சம் கொஞ்சமா படிக்க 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 அந்த இது வந்துடும். இப்ப நீங்க எல்லாம் குரூப்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க. யூ மஸ்ட் பி வண்டரிங், நம்ம என்ன போடுறோம் நாங்க. என்னது மங்களாரத்துக்கு என்ன போடுறேன், எம்ஏன்னு போடுறாங்க. அப்புறம் என்ன ஜப்பா ரவுண்டு, இந்த ரவுண்டுன்னு போடுறாங்க. என்ன ரவுண்டுன்னு தெரியலையே. அப்புறம் என்ன ஆஃபரிங்னு போடுறாங்க. ஒன்னும் புரியலையே உங்களுக்கு தோணும். ஒண்ணும் கிடையாது. காலையில 4:30 மணிக்கு மங்களாரத்தி நடக்கும். அதுக்குதான் எம்ஏ. அந்த மங்களாரத்துக்கு யாரெல்லாம் வரீங்க, அது வந்து விஸ்வரூப தர்ஷனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அது சோ காலையில இருந்து யார் மூஞ்சி முடிச்சேன் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோமே. ஒண்ணும் இல்ல, பகவான் மூஞ்சில முடிச்சு விடலாம். அப்புறம் அன்னைக்கு என்ன நடந்தாலும் பகவான் பேர்ல பாரம். ஏதோ கஷ்டம் வந்தாலும் இன்னைக்கு உனக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு இருந்ததா உனக்கு, சரி கொடு. இன்பம் கொடுத்தியா, ஓ சரி, வெரி குட் வெரி குட், இன்பத்தை கொடுத்தாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் பேர்ல நம்ம இது கொடுத்துடலாம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை. சோ நம்ம காலையில வந்து 4:30 மணிக்கு மங்களாரத்தி இருக்கும். அது நம்ம பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஜப்பான்னு இருக்கும். நீங்க முடிஞ்சா ஜப்பா பண்ணுங்க. இல்ல அப்புறம் நல்ல தூக்கம் தான் வருது, அந்த நேரம் தான் நீங்க தூங்கணும் அப்படின்னா தூங்கிக்கலாம், நோ ப்ராப்ளம். இல்ல அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும், தயார் பண்ணணும், அது பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்னா முழிப்பு வந்துடும். ஒரு வாட்டி என்னன்னு அப்புறம் எங்க தூக்கம் வராது மோஸ்ட்லி. அப்ப ஜபம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மெயினா ஜபத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். பகவத்கீதா கொஞ்சம் மெதுவா வந்தாலும் பரவாயில்ல, ஜபம் இஸ் இம்பார்ட்டன்ட். நீங்க எவ்வளவு ஜபம் பண்றோம் அவ்வளவு உங்களுக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் உங்களுக்கு தெரியும். யாருக்கும் தெரிய வைக்கிறது இல்ல, உங்களுக்குள்ளேயே வந்து ஏதோ ஒரு மாற்றம் தெரியும். ஏதோ பொறுமை, ஒரு பேட் குவாலிட்டி எல்லாம் வராது, நல்ல குவாலிட்டிஸ் தான் வரும். ஏதோ பொறுமை, ஏதோ ஒரு சகிப்புத்தன்மை, சம் டிஃபரன்ஸ் வரும். ஒரு மனசு ஒரே இதா இருக்க, ஒரு பிபி எப்பவும் ப்ரெஷரா இருந்தது மைண்ட்ல அப்படின்னா அதெல்லாம் சாந்தமாகும். இது ஆகக்கூடியது தான். இதெல்லாம் சும்மா பொய் சொல்றதெல்லாம் கிடையாது, நிறைய பேருக்கு ஆயிருக்கு. அண்ட் சின்ஸ் ஐ எம் ஆல்சோ இன்டு ஜப்பா செஷன்ல இருக்கிறதுனால ஐ கேன் ஃபைண்ட் ஆல்வேஸ் காமா, எது நடந்தாலும் போட்டோம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு விட தோணும். சோ அது வந்து ஜப்பா இஸ் இம்பார்ட்டன்ட், அதை பண்ணலாம் நீங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா இது இவ்வளவு நீங்க ஹோல் டே பண்ணலாம். அந்த காலையில மாத்திரம் தான் பண்ணல, ஏன்னா வேலைக்கு போறவா போகணும். வேலைக்கு போகும்போது நீங்க டிராவல் பண்ணும்போது பண்ணலாம், வரும்போது பண்ணலாம், ராத்திரி படுக்கிறது வரைக்கும் நீங்க வந்து ஜப்பா பண்ணலாம். குளிச்சுட்டு பண்ணலாமா, குளிக்காம பண்ணலாமா, அங்க பார்த்து பண்ணலாமா, இங்க ஒண்ணுமே வேண்டாம், எப்ப வேணா நீங்க பண்ணலாம். ஹோல் டேல நீங்க வந்து எவ்வளவு பண்றீங்களோ அது வந்து அந்த நம்பர் நாங்க எழுதுறோம். அதுக்கப்புறம் என்னன்னா பகவானுக்கு ஆஃபர் பண்ணும். எது நம்ம வீட்டுல தான் நீங்க 18 days போஸ்ட் பண்ணனால உங்களுக்கு தெரியும். அது பகவானுக்கு எது நம்ம சாப்பிடுறோமோ, எது நம்ம
we are using something, we bought something. இப்போ ஒரு துணியே வாங்கிட்டோம்னா தீபாவளி போது என்ன பண்றோம், பகவானுக்கு வச்சுட்டு தானே இல்லையா? அதெல்லாம் நம்ம ஒரு பிராக்டிஸா தீபாவளிக்கு மாத்திரம் தான் வைப்போம், அதுல மஞ்சள் எல்லாம் தேய்ச்சு நம்ம அதெல்லாம் போட்டுப்போம். அப்படி இல்லையே, டெய்லியே பண்ணலாமே. எப்பெல்லாம் புதுசு என்னெல்லாமோ வாங்குறோம். ஒண்ணும் இல்ல, ஒரு குழந்தைல ஒரு கிளாஸ்ல கிட்ஸ் டீச்சர் தான், ஹேர் கிளிப் வாங்கினோம் அப்படின்னா அந்த ஹேர் கிளிப்பையும் பகவானுக்கு முன்னாடி வச்சு ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லி மாமந்திரம் சொல்லிட்டு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு. நம்ம என்னெல்லாம் அப்ப சமையல்லாம் வெளியில வாங்குறதெல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம வீட்டுல சுத்த ஆச்சாரமா நம்ம பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம். ஒண்ணும் இல்ல, நாங்க அதெல்லாம் பண்ண முடியாது, ஃப்ரூட் வைக்கலாம். அதான் நம்ம 9th சாப்டர் நீங்க எல்லாம் படிச்சிருப்பேன். தட் இஸ் வாட் we are going to repeat. சோ இதுதான் நான் உங்க குரூப்ல போடுறமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. சோ யூ ஆல்சோ கேன் பார்ட்டிசிபேட். இல்ல இப்போதைக்கு எங்களால முடியல அப்படின்னா நோ ப்ராப்ளம், நோ ஃபோர்ஸ் அட் ஆல். இதெல்லாம் யாரும் கழுத்துல கை பிடிச்சு இதெல்லாம் பண்ணு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. லெவல் 5ல இருக்கிறவங்களும் பண்ணலையா, நோ ப்ராப்ளம், விட்டுடுவோம். பண்ணினா நமக்கு நல்லது, நம்ம பாதையில கிடுக்கிட்டு நம்ம மேலுக்கு போலாம், அவ்வளவுதான். பண்ணலைன்னா ஓகே, அதுவும் அது போல இருக்கும். ஆன்மீகத்துல இருப்பாங்க, பட் அந்த ப்ராசஸ் இஸ் லிட்டில் ஸ்லோ. இது பண்ண நமக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ மெதுவா நம்ம உங்களுக்கு புரிஞ்சுப்போம். ஏன்னா இப்பதானே குரூப்ல வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு அது புரிஞ்சுப்போம். ஸோ நம்ம இப்போ கிளாஸ் ஆரம்பிக்கலாம். ரத்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா, வாங்கோ. அவங்கதான் அவங்கள பத்தி தான் சொன்னேன். அவங்களுக்கு 9 மணி தான் சௌரியம் இருந்தாலும் பாவம் இன்னைக்கு போன் பண்ணி ஹரே கிருஷ்ணா மேம். அவ இருந்தாலும் 9 மணி தான் சௌரியம் அப்படின்னா, அப்ப அந்த மாதாஜி கேட்டி நான் 9 மணிக்கு வச்சுட்டு இருந்தோம். அந்த மாதிரி அந்த டைம்ல வந்துட்டு இருந்தாங்க. இப்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு அவங்க 7 மணி விருப்பப்படுறாங்க. சோ ஹவ் கேன் ஐ கீப் 9? இல்ல அந்த மாதாஜிக்கு 9 PM தான், அதனால நான் அதுதான், அதெல்லாம் முடியாது இல்லையா? அவங்க மாதாஜி சொன்ன யூ டேக் த ப்ரிஃபரன்ஸ். இப்போ உங்க லைஃப்ல என்னெல்லாம் இருக்கோ எதை விடலாம், ப்ரிஃபரன்ஸ் என்னோட லைஃப்ல இதை விட்டுடலாம், இதுதான் இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி தோணிச்சுனாக்க நம்ம தான் சாய்ஸ் பண்ணி இது அட்டென்ட் பண்ணோம் அப்படின்னு. எனிவே ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் நான் 3 வாட்டி சொல்றேன். and then we'll start the class. நீங்களும் மியூட்ல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இப்ப பிரணத்தில யாருக்கெல்லாம் தெரியும் எனக்கு தெரியாது. லெவல் 1 படிச்சுட்டு வந்தவங்களுக்கு தெரியும்னாக்கா நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்ப வில் கோ ஃப்ரம் வித் த எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட். முன்னாடி யார் இருந்தாங்களோ அவங்க ஆரம்பிக்கிட்டோம். பத்மா மாதாஜி, புவனேஸ்வரி மாதாஜி, ரத்தி மாதாஜிக்கும் கொஞ்சம் தெரியும், மறந்துருக்காங்களா தெரியாது. லீலாவதி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, பாமினி மாதாஜி, அப்புறம் ஸ்ரீலட்சுமி மாதாஜி, சிந்துஜா மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி, வேற யாரு, த்ரிஷா மாதாஜி. நீங்க 4 பேரும் நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும்னாக்கா யூ கேன் ஆல்சோ ரீட். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. யார் பண்றாரு? நீங்களே பத்மா மாதாஜி ஆரம்பிச்சு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. புவனேஸ்வரி மாதாஜி. இல்ல ஒண்ணு எடுக்கலாம், நிறைய பேர் இருக்காங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புவனேஸ்வரி மாதாஜி இருக்கலா? மாதாஜி இல்ல. ஓகே, ரத்தி மாதாஜி எடுக்கறளா? ஓகே, லீலாவதி மாதாஜி. எஸ் மேம். எஸ் மேம். யார் இருக்கா? ரதி மேம். படிங்க ரதி மாதாஜி, படிங்க. ஓம் அஞ்ஞான ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்மம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபம் கதா அஹம் ததாதி சிவ பதாதிகம். சாரி மேம். நோ ப்ராப்ளம். லீலாவதி மாதாஜி படிங்க. வந்தேஹம் ஸ்ரீ குருஹ ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான் விதான் தம்ச ஜீவம் சாக்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏ கிருஷ்ண கருணா சிந்து दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त कांचन ஒன்னு படிக்கலாம் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி படி. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिय. हरे कृष्ण माताजी. ஓல்ட் ஸ்டூடண்ட்ஸ் ஆயிடுதா? இப்ப புது ஸ்டூடண்ட் படிக்கலாமா? புது ஸ்டூடண்ட்ஸ் யாருக்கெல்லாம் தெரியும்? பாஞ்சா கல்பத்ருபியஸ்ச. சிந்துஜா மாதாஜி. हरे कृष्ण माताजी. बांजा कल्प ओम माताजी. बांजा
हरे कृष्ण वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः சரி போல் नमो இல்ல போரும் போரும் ஒன்னொன்னு படிக்கும் மாதாஜி ஒன்னொன்னு படிக்கும் சிந்துஜா देवाय சிந்துஜா மாதாஜி ஸ்ரீதேவி மாதாஜி படிக்கிறாளா हरे நமோ हरे சிவாய ஸ்ரீதேவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஓகே ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி படிக்கிறாளா ஓ அம்மா படிப்பாங்களா லீலாவதி மாதாஜி ஸ்லோகாஸ் படிப்பாங்க மாதாஜி. இல்ல இல்ல இந்த இது அன்மியூட் பண்ண தெரியும் இல்லையா உங்களுக்கு அன்மியூட் பண்ண தெரியும் மாதாஜி, ஆனா இது தெரியுமான்னு தெரியல. ஓகே ஓகே நோ ப்ராப்ளம் கண்ணம்மா யாரும் வந்திருக்காங்க ஸ்ரீதேவி மாதாஜி இருக்கேளா அந்த மாதாஜி தான் கண்ணம்மான்னு வந்துட்டாங்களோ உங்களோட நெட்டு போயிடுத்தோம் தெரியல வேற யாரு படிக்கிறது பாக்கி த்ரிஷா மாதாஜி எஸ் த்ரிஷா மாதாஜி படிங்கோ இங்கிலீஷ்ல இருக்கு தமிழ் இருக்கு உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா நான் சொல்றேன் நமோ பிரம்மண்ய தேவாய ஹரே கிருஷ்ணா ஆடியோ கேட்கவே இல்லையே மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. இப்பதான் படிச்சாலே மாதாஜி ஒண்ணு படிச்சுட்டே எல்லாரும் ஒண்ணுதான் படிக்கிறாங்க புவனேஸ்வரி மாதாஜி மாதாஜி. ஓ நீங்க படிக்கல இன்னும் ஆமா ஆமா படிங்க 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 நமோ பிரம்மண்ய தேவாய नमो ஓ ब्रह्मण्य देवाय ब्रह्मण्याय च जग ஜகதிதாய கிருஷ்ணாய கோவிந்த் மியூட் பண்ணிட்டு சரி புவனேஸ்வரி மாதாஜி படிங்க நமோ பிரம்மண்ய தேவாய ஓ பிரம்மன் கோ ஹிதாய ச கோ பிராமண ஹிதாய ச ஓ பிராமணே பிராமண ஹிதாய ச ஜகத்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நம. த்ரிஷா மாதாஜி படி பார்ப்போம் நமோ மகாவதான்யாய नमो महाव्यात्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरस्ते नमः ஹரி போல் எஸ் இப்ப கண்ணம்மா மாதாஜி யாரு மாதாஜி கண்ணம்மா மாதாஜி ஹரே கிருஷ்ணா கண்ணம்மா மாதாஜி இருக்கேளா ஓகே ஸ்ரீதேவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா அவங்கதான் 2 பேர் விட்டு போயிருக்காங்க இல்லையா பாக்கி எல்லாம் சொல்லியாச்சு ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி தான் அம்மா லீலாவதி மாதாஜி அம்மா ஓகே நம்ம ஸ்லோகம் வரும்போது பார்க்கலாம் ஓகே அப்ப நான் பாக்கி உள்ள சொல்றேன் ஐ திங்க் கண்ணம்மா மாதாஜி ஸ்ரீதேவி மாதாஜி அன்மியூட் பண்ண தெரியலன்னு நினைக்கிறேன் குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமः நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே नामस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे श्रीदेवी माताजी अनम्यूट பண்ணிருக்காளே படிக்கறடா படிக்கிற மாதாஜி படிங்க படிக்கிற மாதாஜி படிங்க பஞ்சதத்வ பஞ்சதாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூப ஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாயம் நமாமி பக்த சக்திதம். வெரி குட் கண்ணம்மா மாதாஜி இருக்கேளா she doesn't know to unmute okay जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे போயிட்டாங்களா தெரியல யாருமே தெரியல அன்மியூட் பண்ண முடியல உங்களுக்கு ஓகே சோ நம்ம வந்து பகவத்கீதை சாப்டர் 1 வந்திருக்கோம் அர்ஜுன விஷாத யோகா விஷாதம்னா என்னது வருத்தப்படுகிறார் நம்ம இது ஆல்ரெடி பார்த்தது 18 இதுல பார்த்தோம் மறந்துருப்போம் அதனால வந்து இப்ப ரீவைண்டிங் எல்லாம் என்னெல்லாம் மறந்துருக்கோமோ அதெல்லாம் ரிமெம்பர் பண்ண போறோம் இன்னும் டீட்டெயிலா பார்க்க போறோம் ஒரு ஸ்லோகம் விடாம நம்ம வந்து டீட்டெயிலா பார்த்தோம் அர்ஜுனா வந்து வருத்தப்படுறார் ஏன் வருத்தப்படுறார் அதை பத்தி பார்ப்போம் அப்ப இது சாப்டரோட டைட்டில் இருந்து அப்சர்விங் த ஆர்மிஸ் ஆன் த பேட்டில் ஃபீல்ட் ஆஃப் குருஷேத்ரா அப்சர்விங்னா கவனிக்கிறார் யாரு நம்ம எதிரணியில இருக்கா நம்ம எதிர்த்துன்னு யார் போராடுறாங்கன்னு சொல்லிட்டு படைகளை கவனிக்கிறார் சோ குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் குருக்ஷேத்திர சொல்லணும்னா குருக்ஷேத்திரம் ஏன்னா தமிழ்ல வந்து கூகுலாம் சேமா இருக்கும் அதனால குருக்ஷேத்திர சொல்லாதீங்க குருக்ஷேத்திரம் அதான் பேரு குருக்ஷேத்திரம் அது வந்து படை அங்க போர்க்களத்துல வந்து படைகளை கவனிக்கிறார் வந்து யாருடையதெல்லாம் வந்து
பர்பட் யாருடைய எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் படிக்கிறோம்னாக்க பிரபுபாதோட. சோ அவரது தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியா போதனைகளின் அடிப்படையில் இதை வந்து நம்ம படிக்கிறோம். அதுக்கு வந்து நமஸ்காரம் எல்லாம் நம்ம பண்ணிட்டோம் பிரணத்தில, இருந்தாலும் அவரோட பேர் சொல்லி சொல்றோம். சோ அவரு எப்படி எடுத்தார், அவரே சொந்தமாலாம் எழுத முடியாது. ஏன்னா இதெல்லாம் சீடர் வரிசை பரம்பரையில வந்தது. அவர் ஆச்சாரியார் என்ன சொல்லியிருப்பாரோ அதை பார்த்துதான் இவரும் படிச்சு அதை தான் எழுத முடியுமே தவிர அவர் கற்பனையெல்லாம் எனக்கு தோணித்து இப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. சோ அவரும் யாரும் ஃபாலோ பண்ணார், இந்த மாதிரி 4 ஆச்சாரியர்கள் இருக்கார். ஸ்ரீல பிரபுபாதாவின் வர்ணனை முக்கியமாக ஸ்ரீல பலதேவ வித்யாபூஷணா, ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்குரா, ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமிகள் மற்றும் ஸ்ரீபாத ராமானுஜாச்சாரியர் அவரோட போதனைகள்லாம் அந்த புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணி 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 அல்டிமேட்லி ஹீ கன்க்ளூட் ஒரு காமனா ஒரு வந்து இதை எழுதி அவா சொன்ன கருத்துப்படிதான் அவர் வந்து எழுதியிருக்கார். நம்மளோட இந்த உண்மை உருவில் நம்ம படிக்கிறோம் இல்லையா, பகவத்கீதை உண்மை உருவில் இருக்கிறதுல அதுல என்னெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் இருக்கோ, பர்பட் அந்த என்னது மொழிபெயர்ப்பு, இது எல்லாமே வந்து அவர் எழுதினது ஆன் த பேசிஸ் ஆஃப் இவங்க எழுதின இது எக்ஸ்பிளனேஷன்ல தான். இது வந்து ப்ராமினென்ட்லி ஃப்ரம் ஸ்ரீல பலதேவ வித்யாபூஷணா, ஸ்ரீதர சுவாமி, அப்புறம் இது விஸ்வநாத சக்கரவர்த்தியன், ராமானுஜாச்சாரியர் இவளோட புக்ல இருந்தா எடுத்திருக்காரு. குரு ஃபேமிலியோட ஒரு ஃபேமிலி ட்ரீ. குரு ஃபேமிலியில வந்து ஃபர்ஸ்ட் யாரு, கங்காதேவி. இதுக்கு ஒருத்தர் சாந்தனு, சாந்தனு சத்யவதி, இல்ல சாரி கங்காதேவி தான் முதல்ல. கங்காதேவியும் சாந்தனு, இவர் வந்து ராஜா, சாந்தனு இஸ் ராஜா, கங்காதேவியை மணந்தார். கங்காதேவி கண்டிஷன் விட்டா. என்ன கண்டிஷன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா எனக்கு குழந்தைகள் பிறக்கிறத வந்து நீ வந்து நான் என்ன வேணா பண்ணுவேன், யூ ஷுட் நாட் கொஸ்டின் மீ. அப்புறம் வந்து நான் என்ன வேணா பண்ணுவேன், யூ ஷுட் நாட் கொஸ்டின் மீ. திரும்பியும் பார்க்க கூடாது, நான் என்ன பண்றேன்னு திரும்பி கேட்க கூடாது, பார்க்க கூடாது. சரி அப்படி கல்யாணம் பண்ணிக்கிற, ஒரு குழந்தை பிறந்தது அப்படி வந்து கங்கை ஆற்றுல போயிட்டு விட்டுடுறான். அவர் பாக்குறாரு, என்னடாப்பா என்ன நடக்கிறது தெரியல, ஆனா கேட்க கூடாது, கேட்டா அவர் விட்டு போயிடுவாருன்னு பேசாம இருக்காரு. இது 7வது குழந்தை தானே இவர் பீஷ்மர், ஐ ஃபர்காட் தட் நம்பர். அப்புறம் அந்த டைம்ல அவர் கேட்டு விடுறாரு, என்ன நீ எல்லா குழந்தையும் குழந்தைய பெற்றுட்டு சும்மா ஆத்துல போயிட்டு இப்படி விட்டு விடுறியே என்ன கேட்டோன்னு அவர் சொல்றா, நீ அந்த கொஸ்டினை கேட்ட இல்லையா, இனிமே நான் உங்க கூட இருக்க முடியாது, ஐ எம் டேக்கிங் மை சைல்டு ஆல்சோ எல்லாம். நம்ம அவர் பேரு பீஷ்மர், அவருக்கு முன்னாடி என்ன பேர் இருந்தது, சத்யவிரதன் இல்லையா, சத்யவிரதன். வாட்டவர், நம்ம அவ்வளவு டீட்டெயிலும் போக வேண்டாம். இருந்தாலும் இந்த ட்ரீ போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். யாரு போட்டாங்களோ இந்த பிபிடி பண்ணவங்க, அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா, அவங்க ஏதோ போட்டிருக்கிறத நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண, ஆனா நான் புரிஞ்சுக்கிறது நல்லது தானே. சோ அந்த குழந்தைய எடுத்து நான் சொல்றேன், நான் வளர்த்து ஆளாக்குறேன், ஒரு 17, 18 ஒரு மாதிரி அந்த ஏஜ் வரது வரைக்கும் நான் ஆளாக்கிட்டு அப்புறம் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு கங்காதேவி மறைஞ்சு போயிடுறான். சரி, கங்கை ஆத்துல போயிடுறான் குழந்தை எடுத்துட்டு. சாந்தனு ஒத்தையாயிட்டார். அவருக்கு வந்து எங்கேச்சோ நல்ல ஒரு இதா இருந்தது, விட்டு போயிட்டு வருத்தத்துல இருந்தார். அப்போ அவங்க வந்து ஒரு மீன குடும்பத்துல மீனவர் குடும்பத்துல அந்த ஒரு பெண்ணை வந்து இஷ்டப்படுறார். அவர் பேரு சத்யவதி. அவ மணக்கம் விருப்பப்படுறார். அவ வந்து ஆல்ரெடி சத்யவதிக்கு முன்னாடியே பரேஸ்வர முனிவர் கூட அப்பெல்லாம் அந்த கண்ணால பார்த்தேன் காதால எந்த இது அப்படியே குழந்தை பிறந்துடும். நம்மள மாதிரி எல்லாம் பாடிலி செக்ஷுவல் இதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் அந்த நல்ல அந்த ரிஷிமார்களுக்கு அவ்வளவு பவர் இருந்தது. சோ அவங்க வந்து பரேஸ்வர முனியோட வந்து அந்த பவர்ல வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது வியாசதே. அப்புறம் அவங்க இது பட் இது சாந்தனுக்கு வந்து சத்யவதி மேல காதல் வந்தோன்னு ஓகேன்னு சொல்லிட்டு மணக்கிறார். ஆனா அவ அப்பா அடுத்த அந்த மீனவ குடும்பத்துல உள்ள அந்த அப்பா சொல்ற, அவ அப்பா பேர் போடல இல்லையா, இங்க போடல. அவங்க சொல்றாங்க, இல்ல வந்து உனக்கு வந்து இதுக்கு முன்னாடி இது பீஷ்மர் ஒரு குழந்தை இருக்கு சொன்னியே, அந்த குழந்தைக்கு எல்லாம் ராஜ்யம் போக கூடாது, இனிமே என் பொண்ணு கூட நீ கல்யாணம் பண்ணி இந்த குழந்தைக்கு என் பொண்ணு கூட பிறக்கிற குழந்தைக்கு தான் ராஜ்யம் வரணும்னு சொன்னேன்னு அவர் எகைன் ஒரு வருத்தப்படுறார். அதுக்குள்ள பீஷ்மர் தான் பெரியவளாய் வந்துட்டார். அவர் வந்து இதுக்கு வந்துட்டார். என்ன அப்பா இப்ப எப்பவுமே கவலையா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறார். அப்புறம் சத்யவதிட்ட போயிட்டு சொல்றா, எங்க அப்பா உங்களை ரொம்ப விரும்புறாரு, நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னு கண்டிஷன் போடுறா. அந்த சத்யவதியோட அப்பா கண்டிஷன் போடுறா, இல்ல நீ ஆல்ரெடி ஒரு பிள்ளை இருக்கை, அவருக்கு ராஜ்யம் வரணும்னா உனக்கு வரக்கூடாது. அப்புறம் அதுக்கு வந்து நான் இப்போ என்ன பெரிய ப்ராப்ளம் இல்லை, நான் வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், எனக்கு ராஜ்யம் வேண்டாம், எனக்கு நான் கல்யாணம் பண்ணாதானே என்னோட ஹேர்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இது வரும், லீனியேஜ் எல்லாம் வரும், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம், நான் அவரோட பிள்ளையா இருந்துட்டு போறேன், எனக்கு கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். அப்படி அவர் வந்து கல்யாணம் இது பிரம்மச்சாரி விரதமே அப்ப எடுத்துட்டார். அப்ப சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு அந்த சத்யவதிக்கும் சாந்தனுக்கும் தான் அந்த இங்க பிறக்குறாங்க. சித்ராங்கதா விசித்திர வீரியா, அந்த மாதிரி 2 பிள்ளைகள் பிறக்குறாங்க. சித்ராங்கதா வந்து அம்பாலிகாவை கல்யாணம் பண்ணிக்கிறார். அதுல என்ன போட்டிருக்க, அம்பிகா, சாரி அம்பிகா. விசித்திர வீரியா வந்து அம்பாலிகா. அப்படி இது இன்னும் அப்படி போயிட்டே இருக்கும். அப்புறம் வந்து அப்புறம் சித்ராங்கதாக்கு என்னன்னாக்கா இல்ல என்ன எழுதுன்னா, ஆக்சுவலி அம்பிகா இது ஒரு ஸ்டோரி இருக்கு. பீஷ்மதேவருக்கும் அம்பிகாவுக்கு வந்து ரொம்ப ஆசை பீஷ்மரை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா அவர் தான் விரதம் எடுத்து விட்டாரு, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. அதனால என்ன பண்றாருன்னா, என்னோட தம்பிமார்கள்
இந்த சத்தியவதிக்கு பிறந்த குழந்தைகள்லாம் வந்து தன்னோட தாய் இல்லைனாலும் மாற்றம் தாய் தான், சித்தி தான் இருந்தாலும் அவளுக்கு பிறக்கிற குழந்தைகளும் என் தன்னோட பிரதர் தானே. அவளை கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு மூணு பொண்களை, ரெண்டு அம்பா அம்பாலிகா, அம்பா அம்பிகா அம்பாலிகா, இப்படி 3 உண்டு. இந்த அம்பா பேரே காணுமே. அது 3 பேரையும் அது வரும், அது வேற ஸ்டோரி. உங்களுக்கு எல்லாம் மகாபாரதம் தெரியும்னா இப்ப அங்க போயிடணும் நம்ம கதைக்கு. அந்த 3 பெண்களை கொண்டு வந்து விடுறாரு. ஆனா அம்பாக்கு ரொம்ப கோவம். அந்த அம்பாக்கு தான் வந்து பீஷ்மரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு. ஹவு டேர் நீ வந்து இப்படி என்ன கொண்டு வந்துட்ட, எனக்கு ஒன்னதான் கல்யாணம் பண்ணிக்கலாம், வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படி சொன்னேன். சாரி, நான் விரதம் எடுத்துட்டு இருக்கேன், என்னால எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது சொன்னேன். சரி, உனக்கு விருப்பம் இல்லை இல்லையா, அப்ப நீ போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறான். அப்ப அங்க போனோடனே அது வந்து சரியாகல. அப்ப அவளுக்கு ஒரே இது என்னது, நான் விருப்பப்பட்டு நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கலையா, உன்னை எப்படியே பொண்ணே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கங்கணம் கட்டினா அடுத்த ஜென்மத்துல அவ வந்து இதா பிறந்த அந்த மாதிரி ஒரு வேற ஸ்டோரி போறது. அப்ப பாக்கி 2 சிஸ்டர்ஸ் இருக்காங்க, அம்பிகா அம்பாலிகா. இந்த 2 பிள்ளைகளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு பண்றாங்க. அப்ப என்ன, சித்ராங்கதாக்கு வந்து யாரு பிறந்தாங்க, இந்த எனக்கு பார்க்கவே இல்லை, இதை பாக்குறேன். சகுனி, காந்தாரி, திருத்தராஷ்டிரா, சித்ராங்கதா, விசித்திர வீரியா. யாருக்கா இந்த ஸ்டோரி தெரியுமா? சித்ராங்கதுக்கு என்ன ஆயிடுத்து, அவர் வந்து இறந்து போயிடுறாரு. அப்புறம் விசித்திர வீரியனும் வந்து சின்ன வயசுல அவருக்கு ஏதோ ஒரு ரோகம் வந்து அவரும் இறந்து போயிடுறான். அப்ப இந்த இவெல்லாம் விதவை ஆயிடுறான். அம்பிகா அண்ட் அம்பாலிகா பிகேம் விதவை. சோ இப்ப எப்படி அந்த லீனியேஜ் வரணுமே, ஏன்னா சத்தியவதிக்கு என்னன்னா, ஐயோ நம்ம இது குடும்ப வம்சம் தழைக்கணும்னு சொல்லிட்டு அவ பிள்ளை யாரு, பீஷ்மதேவர், பராசர முனிவர் கூட அந்த ரிலேஷன்ல இந்த பீஷ்மதேவர்கிட்ட சொல்ல, நீ என் பிள்ளை தானே, ஒரு காரியம் பண்ணேன். அப்புறம் என்னோட இந்த 2 பிள்ளைகளும் இறந்து போயிட்டா, நீ என்னோட பிள்ளை தானே, நீ வந்து யூ கேன் ஹேவ் ரிலேஷன் வித் தெம் அண்ட் வி வாண்ட் டு ஹேவ் த ஹேர், தட் இஸ் ராஜ பரம்பரைன்னா பிள்ளைகள் எல்லாம் வரணுமே. அப்ப அவர் சொன்னா, ஓ அதுக்கு அம்மா ஒரு வேர்டு சொல்லியாச்சு, நான் பண்ணதானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறார். அம்பிகாவுக்கு பிடிக்கவே இல்லை. சுச்சோ, யாரோ பரபுருஷன் வந்து நம்மள என்ன யாருன்னே தெரியாது, அவ கண்ணை மூடிட்டு விடுறான். சோ அதனால அவருக்கு பிறக்கிற குழந்தைதான் வந்து திருத்தராஷ்டிரா. அவர் பிறக்கும் போது கண் இல்லாம, காட்சி இல்லாம பிறக்கிறார். அப்புறம் வந்து அம்பாலிகாவோட இந்த மாதிரி அந்த மாதிரி என்ன ஆடுது, ஐ ஃபர்காட். அவர் வந்து இது அவருக்கு என்ன ஆயிடுது இல்ல, அவரோட அந்த இது வியாசதேவர் வந்து பாண்டு தானே மாதாஜி, பாண்டு அம்பாலிகாவோட சேர்ந்து. அதான் அவரோட வந்து உடம்புல அந்த வியாசதேவரை பார்த்தா நாட் வெரி யங் லுக்கிங், ஒரு மாதிரி, அவர் முனிவர் தானே, அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கவே இல்லை. அவரும் வந்து ஒரு மாதிரி மூஞ்சிய மாதிரி வச்சுக்கிறான். சோ அப்போ பாண்டு அந்த மாதிரி ஒரு ரோகத்தோட பாண்டு பிறக்கிறான், சீக்கிரம் இறந்து போயிடுறார். திருத்தராஷ்டிர பிறக்கிறான், நான் கண் இல்லாம பிறக்கிறார். ஓகே, அப்புறம் வந்து அப்புறம் வந்து ஒரு வேறொரு அவள அம்பாலிகா என்ன பண்றான்னா, வேறொரு என்ன பண்றவங்க ஒரு தாசி அனுப்பிடுறான். எங்கிட்ட எல்லாம் நீங்க ரிலேஷன் வச்சுக்க வேண்டாம், தாசி அனுப்பி அவர்கிட்ட வச்சுக்கோ அப்படின்னு. அவருக்கு தெரியாம அவர் ரிலேஷன் வச்சுக்கோன்னா அவருக்கு பிறக்கிறார் விதுரர். சோ இந்த மாதிரி 3 பிள்ளைகள் பிறக்கிறார் வியாசதேவர் மூலமா, திருதராஷ்டிரர், பாண்டு, விதுரர். திருதராஷ்டிரர் வந்து என்னது, காந்தாரியை கல்யாணம் பண்ணிக்கிறார். காந்தாரி யாரு, சகுனி. இதெல்லாம் உங்களுக்கு சொன்ன இப்பவே விட்டு போயிடலாம் தோணும், பகவத்கீதால இதெல்லாம் என்ன படிக்கிறோம். ஆனா குரு ஃபேமிலியோட கொடுத்துருக்கேன், அதனால இது போட்டிருக்கேன். காந்தார தேசத்துல வந்து பிறக்கிற பொண்ணு, அவ பேரு காந்தாரி. அவ வந்து சகுனிங்கிறது, சகுனி நம்ம எல்லாம் கேட்டிருக்கோம், இதுதான் பிரதர் தான் சகுனி காந்தாரியும். காந்தர்வ தேசத்துல ராஜாவோட பொண்ணு. அவ வந்து திருத்தராஷ்டிர கல்யாணம் பண்ணிக்கிறான். ஆனா அம்மடியானுக்கு வந்து இது கண்ணு இல்லையன்னு சொல்லிட்டு அவளும் வந்து கண்ணை கட்டின்னு விடுறான். அந்த ஸ்டோரி நமக்கு தெரியும், காந்தாரியோட திருத்தராஷ்டிரன். அப்புறம் வந்து குந்தி தேவி, பாண்டு. பாண்டு இறந்து போயிடுறார், குந்தி தேவி விதவியா இருக்கா. அப்புறம் விதுரரும் அடுத்தது பாண்டு, மாதிரி. மாதிரி வந்து செகண்ட் வைஃப், பாண்டு கல்யாணம் பண்ணிப்பாரு, இன்னொரு வைஃப். ஆமா ஆமா, நிறைய அப்படி உள்ள சொல்லி போறது. ஓகே, விதுரர் பத்தி அது அவ்வளவா போடல, ஏன்னா நம்ம இதுலயும் பகவத்கீதாலையும் அவ்வளவு கிடையாது. விதுரர் அவ்வளவுதான். அப்புறம் இவெல்லாம் ஒண்ணும் அந்த பிள்ளைகள். அடுத்த என்னது, இந்த துரியோதனா, இவருக்கு வந்து காந்தாரி திருத்தராஷ்டிரருக்கு வந்து 100 பிள்ளைகள் பிறக்கிறாங்க, ஒரு பொண்ணு பிறக்கிறான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஸ்டோரி. அதுல மூத்த வந்து துரியோதனா. அப்புறம் பாண்டு புத்திரர்கள் தான் பாண்டவர்கள். அப்ப குந்தி தேவி, தட் இஸ் குந்தி பாண்டுவோட புத்திரர்கள் வந்து குந்தி ஆல்ரெடி சூரிய கடவுள்கிட்ட அவர் வந்து ஏதோ ஒரு கிரேஸ் கொடுக்குறேன்னு சொன்னா, அவர் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் எப்படி சூரியனை பார்த்து என்ன பண்றா, குழந்தை தரிச்சுன்னு விடுறான். அது when she was young. டெஸ்ட் தான் பண்ணி பாக்குறோம். உனக்கு வந்து அதுவும் ஏதோ ஸ்டோரி இருக்கு, உனக்கு வந்து ஒரு அருள் கொடுக்குறேன்னு ஏதோ முனிவர் சொன்னா, அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சூரிய தேவனை பத்தி அவர் அந்த மாதிரி பண்ணினோன்னு குந்தி தேவி குழந்தை வந்துடுறது. அச்சோ, இந்த குழந்தை வந்துடுதுன்னு சொல்லிட்டு அவ அப்படியே கவச்ச குண்டலத்தோட பிறந்த குழந்தைய அப்படியே ஆற்றல விட்டு அப்புறம் யாரும் வளர்த்துறாங்க அவரை. சோ அது மூத்த குழந்தை. அது அப்புறம் தெரிய வைக்காம அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி அந்த குழந்தை பிறந்தாப்புலயே அவ காட்டிக்காம அதுக்கப்புறம் 5 குழந்தைகள் பிறந்தாங்க, யுதிஷ்டர், பீமன், அர்ஜுனன், நகுல, சகதேவா.
அப்புறம் என்னாச்சு, அப்புறம் திரௌபதி யுதிஷ்டர் எல்லாருமே வந்து திரௌபதி கல்யாணம் ஏதோ ஒரு ஸ்டோரியில வந்து 5 பேருமே பங்கிட்டு அம்மா நான் இன்னும் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு சொன்னா குந்தி தேவி பார்க்காம அதுக்கு என்ன எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க சொல்லிட்டான். பார்த்தா வைஃப் கொண்டு வந்திருக்காரு, வைஃப் எப்படி ஷேர் பண்ணிக்கிறது? அப்போ சரி அம்மா சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு 5 பேருமே திரௌபதியை கல்யாணம் பண்ண அது ஒரு ஸ்டோரி இருக்கு. அப்படி அப்புறம் வந்து அவாவா வேற வேற மனைவி எல்லாம், பீமனுக்கு வேற 2-3 மனைவி அப்படிலாம் இருந்தது. அர்ஜுனன் சுபத்ரா, அபிமன்யு, அது மாதிரி எல்லாம் ஸ்டோரி நிறைய இருக்கும். இந்த மாதிரி பேர்லாம் நமக்கு நிறைய கேட்கப்படும் இதுல மகாபாரதத்துல, அப்புறம் பாகவதம்ல எல்லாம் இந்த மாதிரி ஸ்டோரி நிறைய கிடைக்கும். இப்ப நமக்கு இதுல பகவத்கீதையில என்ன பார்க்க போறோம்னா, துரியோதனன், கருணா கொஞ்சம் வரும், கருணால கூடி வராது, அர்ஜுனன், கிருஷ்ணா இவ்வளவுதான் வரும். இது சும்மா அந்த குரு ஃபேமிலி போட்டதுனால பெரிய ஃபேமிலி. I was not prepared for all this. The story எனக்கு இங்க என்ன போட்டு ஒரே விஷயம். சிஸ்டர்ஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா. ஓகே, சுபத்ரா, அர்ஜுனா கல்யாணம் பண்றது சுபத்ரா. அது யாருனாக்கா பலராமன் கிருஷ்ணாவோட, அந்த பலராமன் கிருஷ்ணாவும் கூட சொந்த பிரதர்ஸ் கிடையாது. அதெல்லாம் ஒரு ஸ்டோரி. ஓகே, இப்ப நம்ம வந்து இது பிரபுபாதாவை பத்தி ஒரு 2-3 சீன்ஸ் பார்த்துட்டு அப்புறம் then we'll go to பகவத்கீதா. அவர் எப்ப பிறந்தார்? 1896ஆம் ஆண்டில் பிறந்தார். அந்த ஆண்டில் செப்டம்பர் 1ஆம் தேதி ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த நாள். இப்போ வரும் நமக்கு ஜென்மாஷ்டமி என்னன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு அடுத்த நாள் பிரபுபாதாவோட பர்த் ஆனிவர்சரி தான். ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த நாள் கல்கத்தாவில் ஒரு எளிய வீட்டில் பெங்காலி காயஸ்தா ஃபேமிலி, பிராமணர்லாம் கிடையாது, அது ஒரு தனி இது, காயஸ்தா குடும்பத்தில் பிறந்த அவர் அபய்சரண் என்று அழைக்கப்பட்டார். இவரது பெற்றோர் ஸ்ரீமான் கௌர் மோகந்தே அண்ட் ஸ்ரீமதி ரஜினிதே, அம்மா அப்பா ஒரு பேர். அவர்கள் வைஷ்ணவர்கள். born on வைஷ்ணவர்கள் போட்டிருக்கா, வைஷ்ணவர்கள்னா கிருஷ்ணா டிவோட்டிஸ். born on 1st September. இது இங்கிலீஷ்ல தான் போட்டிருக்கா, ஓகே, தமிழ்ல படிச்சுட்டேன். அப்புறம் குழந்தை வளர்ந்து கொடுத்து ஒரு 5 வயசு குழந்தைய எடுத்து அது மாதிரி பெருசா நிற்கிறார். 1901ஆம் ஆண்டில் அபய்சரண் தனது 5 வயதில் தனது நண்பர்களுடன் ரத யாத்திரை விழாவை நடத்தினார். அந்த டைம்ல எல்லாம் எப்படின்னா வீட்லயும் பஜன் கீர்த்தன் தான் நடக்கும், வெளியில பார்த்தாலும் கோயில் எல்லாம் பஜனை கீர்த்தனை. இந்த குழந்தைகள் என்ன விளையாடும்? அதே தான் விளையாடும். நம்ம குழந்தைகள் எல்லாம் பார்க்கலாம் இல்லையா, நம்ம கிச்சன்ல வேலை பண்றோம்னா அவளுக்கு ஒரு பாத்திரம் 2 பாத்திரம் கொடுத்தோம்னா அந்த பாத்திரத்தை போட்டு டங்குன்னு வச்சுன்னு விளையாடி இருப்பா. அவளுக்கு இருக்க டாய்ஸ் கொடுத்தா கூட they won't play. So that is our குழந்தைகளோட மென்டாலிட்டி. They will just try to copy us. சோ அந்த குழந்தைக்கு என்னன்னா எங்க பார்த்தாலும் பஜனை கீர்த்தனை தான் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு தேர் பண்ணி கொடுங்க, அதெல்லாம் தேர் இழுக்கிறாங்க, எனக்கு தேர் வாணுன்னு சொன்னா அவ அப்பா மரத்தால சின்ன தேர் பண்ணி கொடுத்து அந்த குழந்தைகள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அவர் வாழ்நாள் முழுக்க இந்த மந்திரமும் பகவானுடைய இதுவும் அது பண்ணி அப்படியே போயிடுது அவரோட. 1901ஆம் ஆண்டு. அப்புறம் என்னது 1922 1922 அதுக்குள்ள அந்த குழந்தை பெரியவனாயி ஒரு காலேஜ் போற தகுதிக்கு வந்துட்டார். அங்க பிரச்சாரம் பண்றதுக்கெல்லாம் ஆச்சாரியர்கள்லாம் இப்போ நம்ம ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி அப்படிதான் இருந்தது இல்லையா, நம்ம ஆன்லைன்ல இப்ப வந்ததுனாலதான் ஆன்லைன் படிக்கிறோம். முன்னாடி எல்லாம் எப்படின்னா ஒருத்தர் வந்திருக்காரு, ஒரு சுவாமிஜி வந்திருக்கா, நம்ம இப்போ அவரோட சொற்பொழிவு கேட்கணும்னு சொல்லிட்டு நம்ம தான் போவோம் அந்த ஹாலுக்கோ, ஏதோ அந்த பந்தல் போட்டுருப்பா அப்படின்னு. சோ அந்த மாதிரி சொற்பொழிவு நடக்கிறதே என்ன சொல்றாரு கேட்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆன்மீகத்துல ஊறி போயிருக்காரு வீட்லயும் சரி. அப்ப அவர் வந்து தனது 26ஆம் வயதில் அவரது ஆன்மீக குருவான ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை சந்தித்தார். அப்பெல்லாம் குருன்லாம் தெரியாது, ஏதோ ஆச்சாரியர் வந்திருக்காரு கேட்கலான்னு. ஆனா கேட்கறது எப்படின்னா அப்படியே கண் அப்படியே ஊடுருவி இப்படி பாக்குறாரு, காதால் அப்படியே டோட்டலி இஸ் என்க்ராஸ்ட் இன் வாட் இஸ் சேயிங். ஃபுல்லி அந்த என்ன சொல்றது, இப்ப நீங்க எல்லாம் கிளாஸ்ல உட்கார்றவங்கதான், வேற ஒண்ணுக்குலயும் தியானம் போகாம என்னதான் இருக்கு பிரபுபாதோட லைஃப்ல என்னதான் நடந்திருக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்டோட நம்ம கேட்கணும் இல்லையா. அந்த மாதிரி அவரும் என்னது வேற என்ன சொற்பொழிவு பண்றான்னு குருவுக்கும் தெரிஞ்சு போயிடுது, இந்த ஆச்சாரியருக்கும் தெரிஞ்சு போயிடுது. இவன் இருக்கிற ஸ்டூடெண்ட்டை வச்சு இந்த ஒரு ஸ்டூடெண்ட் தான் நல்லா கவனமா கேட்கறானே, ஸோ இஸ் அ வெரி குட் டிவோட்டி அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சு போயிடுது. அப்ப மெதுவா வந்து அவர்கிட்ட வந்து நீ நல்லா கவனத்தோட பண்ற, நீ இன்னும் நல்லா மெருகு கூட்டி இன்னும் நல்லா வந்து ஜபம் எல்லாம் பண்ணி வாட்டவர் அவர் வந்து அந்த இது பண்ணார், ஹெல்ப் பண்ணார். அப்ப என்ன சொன்னார்னா, நீ வந்து இப்போ 26 வயசு ஆயிடுச்சு, இனிமேனா பிசினஸ் தான் பண்ணியிருந்தார் பிரபுபாத். பிசினஸ் பண்ணும்போது உனக்கு எவ்வளவு பணம் வருதோ, உனக்கு செலவு போக எவ்வளவு பணம் இருக்கோ, நீ வந்து புக்கு பிரிண்ட் பண்ண. நம்ம இன்னைக்கு வந்து நான் வாயால சொல்றேன் அவ்வளவுதான், அது மறந்தும் போயிடும். எழுத்து மூலமா இருந்ததுன்னா அது எப்பவுமே இருக்கும், பெர்மனண்டா இருக்கும் அந்த பிரிண்ட். அதனால நீ வந்து பிரிண்ட் பண்ணு, நீ என்னெல்லாம் வந்து இதெல்லாம் படிக்கிறியோ ஒரு புக்கை எழுதி. அப்ப மேகசின் ஆரம்பிச்சாங்க, பேக் டு காட் ஹெட் அப்படின்னு. சோ 1933ஆம் ஆண்டில் அவரிடம் தீட்சை பெற்றார். மேலும் அபய்சரண் அரவிந்தராக பெயரிட்டார். ஓகே, தீட்சை. அப்புறம் பணம் கிடைத்தால், அவ குரு அதான் சொல்லியிருக்கார், பணம் கிடைத்தால் புத்தகங்களை அச்சிட அவரது ஆன்மீக குருவிடமிருந்து வழிமுறைகளை பெற்று 1944ஆம் ஆண்டில் பேக் டு காட் ஹெட் என்ற இதழ் மாதம் 2 முறை வெளியீட்டை தொடங்கினார். இன்னைக்கு இருக்கு, வெளியூர்ல எல்லாம் பார்த்தா தி பிரிண்ட். அவர் இல்லைனாலும் அந்த ஆன்மீக, இப்ப நம்மளோட எல்லாம் சக்தி விகடன் அது இதுலாம் வருது, எல்லாம் ஆன்மீகமா சம்பந்தமா எல்லாம் இருக்கும். சோ அந்த மாதிரி அவர் வந்து புக்கு ஆரம்பிச்சார். மேலும் அப்புறம் என்ன சொன்னார், இன்னும் வந்து நீ என்ன பண்ணாக்கா வெளியூர்லயும் படி. இப்ப நம்ம ஊர்ல இருக்க எல்லாருக்கும் கிருஷ்ணான்னா என்ன தெரியும், பஜன்னா என்ன தெரியும், எல்லாம் தெரியும். பக்தியே எல்லாருக்குமே பக்தி மார்க்கத்துல இருக்காங்க.
வெளியூர்ல எல்லாம் அது தெரியாது. அந்த டைம்ல என்னன்னா ஒரே ஹிப்பிஸ் தான் நிறைய, ஏன்னா கல்ச்சரே கிடையாது. சும்மா இருக்கு போதைப் பொருளை சாப்பிடணும் அப்படி மயக்க நிலையில இருந்துருந்தாங்க. அப்ப அவங்களும் வந்து தேர் ஆல்சோ ஹியூமன் தானே, அவளுக்கும் வந்து இதுல இருந்து கரை சேர்த்தி வெளியில வரணுமே. நீ வந்து நீ இங்கிலீஷ் கான்வென்ட்ல எஜுகேட்டட் தானே, உனக்கு நல்லா வெளியில போய் பிரச்சாரம் பண்ண தெரியும், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா சரி போலான்னு அவர் பேக்ல மைண்ட்ல வச்சிருந்தார். ஆனா வீடுக்கு குடும்ப இது இருக்குமே, பாரம் இருக்கே. அவரும் ஒரு குடும்பஸ்தர் தான். குழந்தை பெத்தண்டாயிடுச்சுன்னா அப்புறம் வளர்த்தணும், அவங்களோட பொறுப்பெல்லாம் முடிச்சப்புறம் அவர் வந்து சரி ஓகே நான் திஸ் இஸ் அ டைம், என்னுடைய குடும்ப பாரம்லாம் நான் ஒரு மாதிரி முடிச்சுட்டேன், இனிமே நான் ஐ ஹேவ் டு டூ ஆஸ் பர் என்னுடைய குரு என்ன சொல்லியிருக்காரோ வெளியூர்ல போயிட்டு பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சார். எப்ப ஆரம்பிச்சாரு? 69வது வயசுல. நம்ம 69 எப்பதான் வரும், மெதுவா அப்பாடா போரும்பா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும் இல்லையா? அவருக்கு வந்து அப்பதான் வந்து உத்வேகம் வந்து இல்ல போனோம் போனோம் என்னோட குரு சொல்லியிருக்காரு அப்படின்னு. பணம் கிடையாது, ஆள் பலம் கிடையாது, அங்க வெளியூர்ல யாரு ஆளும் கிடையாது, அவர் மட்டும் தன்னந்தனியா இருந்து போனார். மேலும் சைத்தன்ய பகவானின் செய்தியை உலகம் முழுவதும் பிரசங்கிக்கும்படி அபியாவை வலியுறுத்தினார். யாரு? அவருடைய இது ஆச்சாரியர் தீட்சை கொடுத்தாரே சரஸ்வதி டாக்கூர், சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர். அப்ப சரின்னு சொல்லிட்டு அவர் போறார். அது என்ன கப்பல்ல போறார்? சரக்கு கப்பல். குட்ஸ் எல்லாம் கேரி பண்ணுமே, அதெல்லாம் அழகா உட்கார்ந்து எல்லாம் போக முடியாது. ஏதோ கிளப் இருக்கு, ஏதோ உட்கார்ந்தோம் படுத்தணும், அந்த மாதிரிலாம் ரொம்ப இடம் வந்து கஷ்டமா இருக்கும். சரக்கு தான் எடுத்துன்னு போறான் அந்த மாதிரி கப்பல்ல போற ஐடியா. அதுவும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணினீங்க. அது சைத்தன்யா சரிதாமிருத்தம், சைத்தன்யல அதாவது பிரபுபாத சரிதாமிருத்தம்னு இருக்கும். லீலை, பிரபுபாதோட லீலைகள் அதெல்லாம் வந்து படிக்கணும். இருக்கும் மெதுவா அந்த எல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் வந்து போவோம் செஞ்சார். அங்க போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்புறம் வந்து ஆஃப்டர் இயர் ஆல்சோ நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டு. சோ அந்த 1947 அவருடைய பக்தி மற்றும் புலமை திறன்கள் காரணமாக கௌடிய வைஷ்ணவ இயக்கத்தின், கௌடியனா பெங்கால் அந்த ஏரியாவுக்கு வந்து கௌடியா சொல்றாங்க, அதனாலதான் கௌடிய வைஷ்ணவா அப்படின்னு பேர் அவருக்கு. கௌடிய வைஷ்ணவ இயக்கத்தினா பஜன் கீர்த்தனம் பண்ணும்போது அந்த ஒரு இயக்கம் ஆரம்பிச்சாங்க. அவ எல்லாருமே உறுப்பினர்கள்லாம் என்ன பேர் வச்சாங்கன்னா பக்தி வேதாந்த, ரொம்ப பக்தியில ரொம்ப ஹை ஸ்பிரிட்ல இருக்காரு. அப்போ பக்தி வேதாந்தா என்று பெயர் வழங்கப்பட்டது. 1959 அவருக்கு சுவாமி என்ற பட்ட பெயரும் வழங்கப்பட்டது. 1965 ஸ்ரீல பிரபுபாதர் ஜலதூதா கப்பலில் சென்ற சரக்கு கப்பலில் அமெரிக்காவிற்கு பயணம் செய்தார். ரொம்ப அதுவும் வந்து அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டான். சிந்தியா ஃபேமிலி தான், சிந்தியா மிஸ்ஸஸ் மொராஜி சிந்தியான்னு, அவங்கதான் வந்து ஓனர். இல்ல உங்களை எல்லாம் அனுப்ப முடியாது, வயசு எவ்வளவு ஆயிடுத்து, 70 ஆயிடுத்து, இங்க இருந்து அமெரிக்கா போனோம்னா 3 மாசம் எடுக்கும் உங்களுக்கு, அதுக்குள்ள வெளியில ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது, we don't want to take it. ஏன்னா ஆல்ரெடி இவர் ஃபேமஸ் ஆயிட்டார். எவ்வளவு பெரிய ஆச்சாரியர் நீங்க, இங்க இருங்கோ, இங்க வந்து பிரச்சாரம் பண்ண போறோம், உங்களை விடுறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை அப்படின்னு சொன்னார். இல்ல என்னோட குரு சொல்லியிருக்காரு, ஆல்ரெடி குரு எல்லாம் இருந்து போயாச்சு, இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தையை நீ காப்பாற்றணும், என்னோட குடும்ப பாரம் ஆயிடுத்து, எனக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனார். அப்புறம் எப்படியோ சரின்னு சொல்லிட்டு அந்த ஏற்பாடு பண்ணி அந்த சரக்கு கப்பல். அப்போ அதே போல சொன்னா போல 2 ஹார்ட் அட்டாக்கும் வந்திருக்கு அவருக்கு அந்த கப்பல்ல. அந்த 3 மாசம் டிராவல்ல இம்மிடியட்டாவே அவருக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வந்தது. சீ சிக்னஸ் இதெல்லாம் வரும். நமக்கு என்ன வெளியில பார்த்தா எல்லாம் தண்ணி தான் இருக்கும், நாள் முழுக்க அதுதான் தெரியும், ராத்திரியும் அதுதான் கப்பல் ஆடிண்டே இருக்கும். எப்படி இருக்கும்? நம்ம ட்ரெயின் ஜேர்னியாவது கொஞ்சம் பெட்டர் தோணும், ஏன்னா வெளிச்சம் வந்தா கொஞ்சம் மரம் ஒரு ஸ்டேஷன்லாம் வந்தா ஒரு மனுஷாலியாக பார்ப்போம். பிளேன்ல போறவளுக்கு தான் கேட்கணும், 24 மணிக்கு அமெரிக்கா போறாள் எப்படி இருக்கும் இல்லையா வாழ்க்கலாம். அதே பிளேனுக்குள்ளேயே சுத்தின்னு இருக்கணும், அவ்வளவுதான். மகா சிக்னஸே வந்துடும். சோ ஜூலை 1965 போனார். ஆனா 1966 ஜூலை மாசம் அவர் இப்பதான் போச்சு அந்த ஆனிவர்சரி, 27ஆம் தேதி நினைக்கிறேன், இங்க போட்டிருக்க டேட் போட்டிருக்கேன், நான் 27 அவர் சொல்லியிருந்தேன், 27 ஜூலை 1966 அவர் உலகளாவிய மிஷனரி வைஷ்ணவத்தை மேற்கத்திய உலகிற்கு கொண்டு வந்தார். இன்டர்நேஷனல் லெவல்ல அவர் வந்து இஸ்கானுக்கு அனுப்பிட்டார். அவ்வளவு பக்தி எல்லாம் இருக்கிற ஹிப்பிமார்கள் எல்லாம் பக்தர்கள் ஆயிட்டா. ஹிப்பிமார்கள்னா முதல்ல அவனா எப்படி வந்தானா, ஓகே என்ன பிரசாதம் கொடுக்குறேன், ஏதோ சாப்பிடறது கிடைக்கிறது இல்லையா, நம்ம எல்லாம் ஒன்னும் சாப்பிடாம இல்ல, ஏதோ போதையில இருக்கும், போதையிலும் தெளிஞ்சா என்னது வயிறு பசிக்கும், திரும்பி போதையை சாப்பிடுற போதையில இருக்கும். ஆச்சா இங்க என்ன ஏதோ கத்த சொல்றாங்க, ஏதோ கை தட்டி என்னோ சொல்லணும்னு சொல்றாங்க, ஆனா சாப்பாடு கிடைக்கும் இல்லையா, சரி போலாம்னு அதுக்கு மாத்திரம் வருவாங்களாம். அது வரைக்கும் 1 hour பஜன் எல்லாம் பண்ணுவாங்க, சாப்பாடு கிடைச்சுன்னா போயிடுவா. Then they will not be seen at all. Next day again பஜன் போது வருவா. They were coming only for food. ஆனா மெதுவா என்ன எடுத்தனா they become பக்தர்கள். சோ வந்து வைஷ்ணவ இஸ்கானை நிறுவினர் 1966 ஜூலைல. இப்ப இந்த ஜூலை மாசம் போச்சு, அதுல வந்து ஆனிவர்சரி கொண்டாடினாங்க. இன்னும் இதா எடுத்தேன் இப்ப இங்கிலீஷ்ல. அப்புறம் செப்டம்பர் 1969 ஹரே கிருஷ்ணா இயக்கத்தின் நிறுவனர் ஸ்ரீல பிரபுபாதா இங்கிலாந்தில் உள்ள ஜான் லெனனின் தோட்டமான
டிட்டன்ஹர்ஸ்ட் பார்க்கில் வீட்டு விருந்தினராக வந்தார். இவரெல்லாம் யாரும் தெரியாதே. அப்ப எல்லாரும் கூப்பிடுவாங்க, வாங்க எங்க வீட்டுல வந்து, இப்ப நம்மளே ஒரு சுவாமிஜி எல்லாம் வந்தா அங்க வீட்டுல வாங்க தங்குங்க சாப்பிடுங்க எல்லாம் சொல்லுவோமே, அந்த மாதிரி போயிட்டு அவங்க விருந்தினரா இருந்தார். அப்புறம் இந்த பீட்டில்ஸ் அப்பெல்லாம் பேண்ட் இருந்தது. தட் இஸ் பேண்ட்னா என்னது, மியூசிக் பேண்ட். ஒருத்தர் பாடுவார், ஒருத்தர் வந்து ட்ரம் பீட் பண்ணுவார், ஒருத்தர் வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பா. அப்ப அதெல்லாம் ஒரு என்னது, எல்லாரோட பாட்டுனா எல்லாம் வேணுமே, எல்லா வாத்தியங்களும் இருந்தாதான் ஒரு பாட்டு நல்லா சக்சஸ் ஆகும். சோ அந்த ஒரு ஃபுல் பேண்ட் வந்து வெரி ஃபேமஸ் தோஸ் டேஸ், தி பீட்டில்ஸ் அப்படின்னு. சோ அதுல வந்து ஜார்ஜ் ஹாரிசன் வாஸ் a சிங்கர். ஆல்ரெடி வாஸ் வெல் நோன். அந்த டைம்ல வந்து தி பீட்டில்ஸ் வாஸ் வெரி ஃபேமஸ். அவருக்கு வந்து இதுல இயக்கத்துல வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மூவ்மெண்ட்ல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து அவரும் ஹரே கிருஷ்ணா அவரோட பாட்டுல எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சார். அப்ப டிவோட்டி அந்த இது பாட்டு கேட்கறவங்க இது என்னப்ப இந்த ஹரே கிருஷ்ணா எல்லாம் சொல்றதுன்னு தெரிஞ்சு போயிடுது அவளுக்கும். சோ அவர் மூலமாவும் நிறைய பக்தர்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டா. அவருக்கு ஆல்ரெடி நிறைய இது இருந்தா ஃபாலோவர்ஸ். they also started becoming ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். சோ தி பீட்டில்ஸ் உடனான அவரது சந்திப்பு, குறிப்பாக ஜார்ஜ் ஹாரிசன் நமது இயக்கத்தை உலகம் முழுவதும் செல்ல வழிவகுத்தது. அவரது தெய்வீக அருள் அமைச்சர் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய புத்தகங்கள் அடுத்த 10,000 ஆண்டுகளுக்கு சட்ட புத்தகங்கள் ஆகும். நிறைய புத்தகம் எழுதியிருக்கார். நமக்கு எல்லாம் பணம் கொடுத்து வாங்கணும்னு அவசியம் கூட இல்லை. இது ஆன்லைன்ல வந்து வேதா பேஸ் போட்டா போதும். நமக்கு என்ன புக், லைப்ரரி வேதா பேஸ்ல லைப்ரரி போட்டா எல்லா புக்ஸும் நமக்கு வந்து இங்கிலீஷ்ல ரீட் பண்ணும். இங்கிலீஷ் அண்ட் அதர் ஃபாரின் லாங்குவேஜஸ்ல இருக்கு. ஹிந்தியில தமிழ்ல வேணும்னா நம்ம வந்து வாங்கலாம். இஸ்கான்ல எந்த கோயில போனாலும் வாங்கலாம். இல்ல நம்ம கோயில்ல இருந்தே வாங்கணும்னாக்கா அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க. நம்ம கோயில ஸ்டாக் இல்ல அப்படின்னாலும் they will make arrangement and they will send it to you. அதனால அது குவிக் இல்லையா, நம்ம எங்க அட்டாச்சா இருக்கோமோ அங்க அவங்க கிட்ட போன் பண்ணி அந்த ஒரு நம்பர் எல்லாம் கொடுப்பாங்க. சொன்னா அவங்க வந்து அவங்க அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள்ல அனுப்பிடுவாங்க. So we can do transfer of payment. அதெல்லாம் அப்புறத்தை இப்போதைக்கு நம்ம வந்து பகவத்கீதா படிக்கலாம். இல்ல என்ன இந்த கொடுத்தோம்னா நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. அவர் காலையில எழுந்துட்டா இதான் வேலை. 2 மணிக்கு தான் தூங்குவாராம். 70 வயசு ஆயிடுத்து. 2 மணிக்கு தூக்கம் என்ன, அதுக்கப்புறம் இருந்து ஹரே கிருஷ்ண நாம ஜபம். அவரும் வந்து ஜபம் பண்ணுவார். அப்புறம் எழுத ஆரம்பிச்சிருவார். உரை எழுதுறது என்ன, இது பாக்கி எல்லாம் அந்த மாதிரி எழுதி அப்படி நிறைய புக்ஸ் எழுதி அதெல்லாம் சட்டப்புட்டு. இப்ப நம்ம எப்படி பகவத்கீதா இஸ் வெரி ஓல்டு, அதனால இன்னைக்கு நம்ம வந்து அதுக்கு ஒரு வேல்யூ, அது என்ன கொடுத்துருக்கோம் அது இன்னைக்கும் வந்து இது ஆப்டா இருக்கும். தட் இஸ் இன்னைத்த ஒரு சூழ்நிலையிலையும் அது படிக்கக்கூடியதா இருக்கு. அந்த மாதிரி பிரபுபாத எழுதின புக்ஸும் இன்னைக்கும் வந்து இன்னைக்குமே படிக்கலாம். அவர் எந்த இதுக்கெல்லாம் போனார் அப்படின்னு அபயச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா அவருடைய பயணம் 65ல இருந்து 77 வரைக்கும் அவர் பயணம் செய்தார். உலகம் முழுவதும் 12 முறை 25 நாடுகள் விஜயம் செய்தார். யுஎஸ்எஸ்ஆர்ல எப்ப போனா ஜெர்மனி, இந்த மெக்சிகோ, வெனிசுவேலா, இந்தியா, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா உலகம் முழுக்க சும்மா ஊர் மாத்திரம் சுத்தல, ஒரு இடத்தையும் கோயில கட்டிட்டார். இப்ப இஸ்கான் மங்களூர்ல நம்ம கோயில் கட்டின்னு இருக்கோம். கட்டி முடிச்சாச்சு ஆல்மோஸ்ட். இப்பதான் ஆகஸ்ட் 19ஆம் தேதி அதோட திருப்ப விழா இருக்கு. 18, 19 நிறைய பேர் போறாங்க. உங்களுக்கும் யாருக்கா விருப்பம் இருந்தா போகலாம். உங்களுக்கு எல்லாம் தெரியும் 18 days இதெல்லாம் சொல்லியிருப்பா. சோ வந்து அந்த மாதிரி இப்ப நம்ம ஒரு கோயில் கட்டுறதுக்கே மேலையும் குறியும் பார்த்து எவ்வளவு வந்து ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி எல்லாம் பண்றோம். அவர் எங்க போனேன்னா ஃபாரின் மணி தானே, அவளுக்கு அவ்வளவு பக்தி. பணம் வேணும்னு அடுத்தடுத்து அள்ளி கொடுக்குறா. அப்படி அங்க பில்டிங் கட்டியாச்சு, ஒரு கோயில் கட்டியாச்சு. நினைச்சா ஒரு இடத்துக்கு கால் வைக்கிறார். மிடாஸ் டச் சொல்லுவா, அது ஒரு ஸ்டோரி இருக்கு. மிடாஸ் டச் அவர் எதை தொட்டாலும் கோல்டு ஆயிடுமா. அவர் அப்படியே ஆசையா பொண்ணை தொடர, அவரோட டாட்டரும் அப்படியே ஆயிடுறா, கோல்டு ஆயிடுறா. அந்த ஒரு ஸ்டோரி இருக்கும், குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லுவா. சோ அந்த மாதிரி இவர் எங்க போனாலும் வந்து அவ்வளவு பக்தி வந்து அப்படி மயமா இருக்கு. கோயில் அங்க ஈஸியா கட்டிடுறாங்க. அந்த மாதிரி நிறைய 25 கண்ட்ரில போயிட்டு நிறைய 108 கோயிலுக்கு மேல அவர் கட்டிட்டார். ஓகே, இதுதான் வந்து அவருடைய ஸ்டோரி நம்ம பார்த்தோம். இப்ப என்ன பாக்குறோம்னாக்கா நம்மளுடைய மங்களூர்ல வந்து நம்ம இஸ்கான் மங்களூர் எங்க இருக்குன்னு அதை மாத்திரம் பார்த்துடலாம். முகவரி வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில், நேதாஜி நகரா, முடப்பேட்டு குலாய்ங்கிற அந்த இடத்தோட பேரு, முடப்பேட்டு அந்த ஒன் பர்டிகுலர் ஏரியா பேரு, மங்களூரு, கர்நாடகா. அதுல வந்து இப்போ நாமநிஷ்டா தாஸ் அவர் தான் வந்து எடுத்து நடத்துறார். இவர் என்ன படிச்சிருக்காருனாக்கா பிடெக் ஐஐடி கான்பூர்ல இருந்து படிச்சார். அதுக்கப்புறம் டுக்கா ஜாப் ஆல்சோ, இந்த இன்ஃபோசிஸ்ல ஜாப் எடுத்தார். எல்லாம் கரெக்ட் தான். நல்லா படிச்சுட்டி படிப்புலையும் படிக்காத முட்டாள ஒண்ணும் இல்ல, வேலை இல்ல, சரி இஸ்கான்ல நுழைஞ்சு சாமிஜி ஆயிடலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லா படிச்ச ஆளு. இது ஐஐடிலையும் போய் நல்லா படிச்சு வெளியில வந்து கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ல எல்லாம் கிடைச்சு. ஆனாலும் அவருக்கு ஏதோ மனசுல ஒரு குறை இருந்துட்டே இருந்தது. என்னப்பா இன்னும் நான் பண்றது ஒன்னும் சரியில்லையே, எனக்கு இன்னும் திருப்தியாவே இல்லையே. பணம் வருது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நல்ல பதவி, அது இது நல்லாதான் இருக்கு, இருந்தாலும் ஏதோ ஒண்ணு குறைய இருக்கேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட இஸ்கான் வருவார் அப்படிதான் இருந்தார். அவர் முதல்ல இருந்தே இஸ்கான்லாம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் கூட காலேஜ் போது இப்படி போனார் வந்தார் அப்படி மெதுவா வந்து ஈடுபாடு வந்துடுது.
அப்புறம் பார்த்தா ஓஹோ இதுதான் டேஸ்ட், இஸ்கான் தான் எனக்கு வந்து கிருஷ்ண பக்தி தான் எனக்கு டேஸ்ட் கொடுக்கறது. இந்த இதுதான் நான் வந்து எனக்கு மனசுல வந்து ஒரு மாதிரி ஒரு எனக்கு வந்து ஐ வாஸ் ஃபீலிங் லெஃப்ட் அலோன். சரி இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்னது நைஷ்டிக பிரம்மச்சாரி. இஸ் அ நைஷ்டிக பிரம்மச்சாரி. தட் மீன்ஸ் கல்யாணம் ஆகாதுக்கு இஸ் மெயின்டைனிங் தட் செலிபஸி. ஓகே, ஹி மஸ்ட் பி நோ அரௌண்ட் 50 இருக்கும், 50, 51, 52 வயசு இருக்கும். பட் வந்து அவர் அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டி. அப்ப அவரோட இது என்னது கண்ட்ரோல்ல தான் இப்ப நம்ம இஸ்கான் உங்களோடய நடந்துருக்கு. அவர் தான் தலைமை வகிக்கிறார். அவர் கொடுக்கிற கைடன்ஸ்ல தான் இப்ப நம்ம கிளாஸ் எல்லாமே 18 days கோர்ஸ் எல்லாம் அவர் தான் ஆரம்பிச்சார். இது கோவிட் டைம்ல அப்ப ஆரம்பிச்சு அது இப்போ வந்து அப்புறம் வந்து அதே தான் இருந்தது. அதே 18 days தான் படிச்சிருந்தோம். அப்புறம் மாயாப்பூர்ல எல்லாம் கேட்டு அதுக்கு என்ன லெவல் 2 பண்ணலாமே, அப்புறம் லெவல் 3 பண்ணலாமேன்னு எல்லாம் ஏதோ ஐடியா பண்ணி எல்லாம் பண்ணி ஒரு அவங்க ஆல்ரெடி இருந்திருக்கு. பட் இந்த ஆன்லைன் இஸ் வாஸ் அ நியூ கான்செப்ட். எல்லாம் ஆஃப்லைன் இன்னைக்கு இருக்கு, கோயில்ல எல்லாம் போயிட்டு படிக்கிறாங்க. பட் ஆன்லைன் படிக்கிறது எப்படி, ஹூ கேன் வி டூ இட்? ஓ ஜூமா, சரி அதுக்கு என்ன வாங்கணும், அதுக்கு என்ன ஒரு டெக்னிக்கல் என்னது, அதுக்கு எவ்வளவு பணம் கட்டணும், அதெல்லாம் பண்ணி இன்னைக்கு ஒரு வந்து 2.5 லட்சமோ 2 லட்சத்துக்கு மேல 2.5 லட்சம் வந்து மாசத்துக்கு வந்து இந்த ஜூம் இப்ப நம்ம எல்லாரும் லாகின் பண்ணி வந்திருக்கோம். நம்மளாம் ஃப்ரீயா படிக்கிறோம், அவர் பணம் கட்டுறாரு. ஏன்னா இல்ல பக்தர்கள் ஆகட்டும், எல்லாரும் பக்தர்கள் ஆகணும், எல்லாம் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு he is spending. பட் இது doesn't say that only that எல்லாரும் வாங்கோ. ஏன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வரமாட்டேங்கிறாங்க? நிறைய பேர் வந்தா தானே அதுக்கு வந்து இது இல்லையா, அவருக்கும் பெருமையா இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப ஆனா நிறைய பேர் வந்து இப்ப ஒரு 4 வருஷமா எல்லாரும் படிக்கிறாங்க. நிறைய பேர் படிச்சுட்டு போயாச்சு, இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் சேவா பண்ணவும் வந்துட்டாங்க. நிறைய பேர் படிச்சு இங்கேயே வந்து இன்னைக்கு பிரபுஜியோட பாகவதம் இருக்கலை. அப்ப அவருடைய ஒரு ஸ்டூடெண்ட் தான் அவர் வந்து ஐஸ்வர்யா மாதாஜின்னு. அவங்க வந்து பாகவதம் எடுப்பாங்க இங்கிலீஷ். அதே போல ஹிந்தியில எடுக்கிறவங்க அவ அம்மா அப்பாவே ஹிந்தியில எடுப்பாங்க. அவங்க அம்மா அப்பா அதே ஆசிரமத்துல இருந்து அவ பிள்ளை கூடிய இருந்து எல்லாம் பண்றாங்க. முன்னாடி இருக்கல, அப்புறம் அவரே சொல்ல வந்து இந்து உங்களுக்கு வந்து என்ன பாக்கணும்னு தான் எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா. பிள்ளை வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டாங்க, யாருக்கு தான் பிடிக்கும். அப்ப சொன்ன என்ன சன்னியாசம், நான் என்ன காட்டுக்கா போயிருக்கேன், இங்கதானே இருக்கேன், உங்களுக்கும் வரணும்னு என்ன பார்க்கலாம், இருக்கலாம், இங்கேயே இருக்கலாமே, அதுக்கு என்ன, நான் தான் பிரம்மச்சாரி, நீங்க அழகா இருந்திருக்கலாமே அப்படின்னு. இப்ப எல்லாரும் சந்தோஷமா ஒரே இதுல இருந்து இதான் நல்லா நடக்கிறது. இப்போ எல்லாரும் ஒரு வாட்டியாவது நம்ம போய் பார்க்கணும். ஓகே, இப்ப வரவேற்பு. இப்ப நம்ம வந்து பகவத்கீதாக்குள்ள நுழையலாம். ஒவ்வொரு பயணமும் ஒரு படியில் தொடங்குகிறது. ஒரு படியா வச்சுதானே மேல போக முடியல. ஒரு பயணம் எப்படி ஒரு படி, 2வது படி, இப்படி பண்ணி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் மூவ். அதே போல கீதையின் தியானத்தால் பயணத்தை ஆரம்பிக்கலாம். பகவத்கீதை என்பது நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய நூல். நமக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாது, ஏதோ பிரச்சனை இல்லாம இருக்காது. ரோஜா செடியில முள்ளு இருக்கிறா போல ரோஜா செடி நல்லாதான் இருக்காது, முள்ளு குத்துமே. அதுபோல நம்ம லைஃபும் நல்லாதான் போயிட்டு இருக்கு. ஆனா ஏதோ ஒண்ணு மனசு வருத்தம், உடல் வருத்தம், ஏதோ ஒண்ணு இருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கும். ஆனா அது எல்லாமே எப்படி டீல் பண்ணணும், திஸ் இஸ் a லைஃப் மேனுவல். பகவத்கீதை இஸ் a லைஃப் மேனுவல். எப்படி நம்ம லைஃப் லீட் பண்ணணும்னா அதை போட்டுக்கே தவிர, கிருஷ்ணா அது ஒரு கேரக்டர், அர்ஜுனா ஒரு கேரக்டர், அவங்க பேசிக்கிறாங்க, எல்லாம் அங்க இருக்கிற கேரக்டர் பேசுறான். பட் அதுலயும் கருத்து நம்ம எடுத்துக்கணும். இதுலயும் நம்ம என்ன பண்ணணும், எதை எடுத்துக்கணும், எதை எடுத்துக்க கூடாது, நாட் ஓன்லி எதை ஃபாலோ பண்ணணும், எதை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. சோ அதையும் நம்ம வந்து படிக்கலாம் இதுல இருந்து. சோ எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்கள் கொண்ட ஒரு காவிய நூல். இது மகாத்மா காந்தியால் ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. அதுக்கு என்ன டேர்ம் கொடுத்துட்டாரு, இது வந்து நம்ம ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி ஃபார் இங்கிலீஷ்க்கெல்லாம் ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி ரொம்ப ஃபேமஸ். இப்ப நிறைய வந்துடுச்சு, விக்கிபீடியா அது இதெல்லாம் ஆன்லைன் நிறைய வந்துட்டு. அந்த காலத்துல ஸ்கூல் படிக்கிறவங்கன்னா ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி எப்பவுமே ஸ்கூல் படிக்கிற குழந்தை வீட்டுல இருக்கும். ஏன்னா ஏதாவது ரெஃபர் பண்ணணும், புது புது வேர்டு தெரியாது, அதுலதான் பார்ப்பேன். இப்ப மகாத்மா காந்தி இது வந்து ஆன்மீக அகராதி. ஆன்மீக அப்படி மீன்ஸ் ஆன்மீகத்துல ஏதாவது சந்தேகமா ரீட் பகவத்கீதா. இப்ப நம்ம லெவல்ல என்னன்னா பகவத்கீதா எல்லாம் சேமா தான் இருக்கும். ஆனா படிக்கதான் அதோட வந்து புரியும். மகாத்மா காந்தி அதுபோல் படிச்சிருக்காரு. அவரோட டே வில் ஸ்டார்ட் பை ரீடிங் ஸ்லோகாஸ். அவரோட அந்த ஆசிரமத்துல வந்து ஒரு செஷன் வந்து பகவத்கீதா எல்லாம் படிச்சு தியானம் பண்ணி ஜபம் பண்ணிட்டு அப்புறம் தான் அன்னைக்கு டே ஆரம்பிப்பார். அவர் அவ்வளவு பிஸி பர்சன் வாஸ் டூயிங் தட். அப்ப நமக்கெல்லாம் வந்து இவ்வளவு பெரிய பெரிய ஆளே பண்றாங்கன்னா நமக்கு நேரம் இல்லை. அவருக்கு 24 மணிக்கு தான் இருக்கும், நமக்கும் அதே அவர்ஸ் தான். நமக்கு எல்லாம் வந்து குறுகி அவளுக்கு ஜாஸ்தி அந்த மாதிரி கிடையாது. இதே உலகத்துல அவள் இருந்திருக்கா. அண்ட் நாட் வெரி லாங் இயர்ஸ் அகோ. இப்ப இருந்தவர் தான் இல்லையா, சம் 50 years back, 30 years back. சோ இது வந்து அவர் வந்து ஆன்மீக அகராதி என்று கருதினார். மற்றும் இது உலகம் முழுவதும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகமாகும். நாட் ஓன்லி இந்தியால, even foreign countries, many people were following and they really liked it. அந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் மகாத்மா காந்தி என்ன சொன்ன, கீதையில் தியானம் செய்பவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். அர்த்தம் புரிஞ்சுனாதான் புரியும் வச்சுக்கோ. ஆனா படிக்கதான் தெரியும், பிகாஸ் இன் சான்ஸ்கிரிட் நமக்கு தெரியாது. அப்ப இப்ப நம்ம என்ன பண்றோம்னாக்கா சான்ஸ்கிரிட் வேர்ஸ் படிக்கணும்னு சொல்லிட்டு படிக்கணும். அதுக்குள்ள தமிழ் மீனிங்கும் படிச்சு நம்ம புரிஞ்சு பாக்குறோம். சரி, அது புரிஞ்சுட்டு என்ன பண்ணணும், அதுல இருந்து என்ன இருக்கோ அது ரசம்,
இந்த டிகாக்ஷன் போட்டு அந்த டக்குன்னு விழும். காத்தால டிகாக்ஷன் போடுறதே பெரிய பாடு இல்லையா? யாரெல்லாம் காபி குடிக்கிறீங்களோ அதுவும் அந்த ஊர் பழக்கத்துல இருக்கிறவங்க ஸ்ட்ராங்கா ஃபர்ஸ்ட் டிகாக்ஷன்ல குடிக்கணும்னா அது வெயிட் பண்ணி அதுக்கு சடசடான்னு விழுதுன்னா அதெல்லாம் அவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்காது. சோ அதோட ரசம் எப்படி கண்டுபிடிக்கணும்னாக்கா அவ்வளவு அதோட அது அந்த மாதிரி விழணும். அப்ப நம்மளும் எப்படி ஒன்னொரு ஸ்டெப் படிச்சுதான் அதோட ரசத்தை நம்ம வந்து ரசம்னா என்ன அர்த்தம்? அதோட டேஸ்ட் நமக்கு புரிய வரும். பகவத்கீதா டேஸ்ட் புரியணும்னா படிச்சுட்டே இருந்தாதான் புரியும். மீனிங்கோட, நாட் ஓன்லி ஸ்லோகாஸ் ரீடிங் மாத்திரம். ஸ்லோகா ரீட் பண்ணின்னு சொல்லிட்டு அதுல எல்லாம் புரிய வராது. அதே போல ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் இது என்னது ரிசர்ச் எல்லாம் பண்ணி ஒரு சயின்டிஸ்ட். அவரும் வந்து பகவத்கீதை எல்லாம் படிச்சு என்னடாப்பா நான் தான் ஏதோ லெபார்டரியில பண்றேன் அதான் பண்றேன் ஏதோ சின்ன ஒரு இதுல வந்து நான் பண்ணி அதை கண்டுபிடிச்சேன் இதை கண்டுபிடிச்சேங்கிறேன் ரொம்ப பெருமை எனக்கு. அப்படி இந்த உலகம் முழுவதுமே எப்படி பகவான் படைத்திருக்காரு, அவர் எப்படி படைத்திருக்காரு, எல்லாம் பூமியெல்லாம் எப்படின்னு தொங்குறது, எதிர ஹுக்கு போட்டிருக்கு ஒண்ணும் கிடையாது. சூரியன் என்ன பூமி என்ன எல்லாம் அதே ஆர்பிட்ல சுத்துறது, அதே கணக்குதான். ஒரு சுத்துனா 24 மணிக்குள்ள ஒரு சுத்து, இப்படி ஃபுல்லா ஒரே ஆர்பிட்ல சுத்தும் போது 365 நாள், ஒரு வருஷம் எடுக்கிறது. இதெல்லாம் எப்படி யாரோட இயக்கத்துல? ஏன் அது ஃபாஸ்டா சுத்த மாட்டேங்குது, ஏன் ஸ்லோ? இதெல்லாம் யாரு கண்ட்ரோல் பண்றா? இதெல்லாம் அவருக்கு வந்து பார்த்து ரொம்ப பிரமிப்பு. நான் பகவத்கீதையை படித்த போது மற்றும் கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்தித்து பார்க்கும் போது எல்லாமே மிக பிரமிப்பாக தெரிகிறது அப்படின்னு அவர் வேற சொல்றாரு. அப்போ நிறைய பேர் படிச்சிருக்காங்க. இப்ப நம்ம வந்து இப்ப ஆரம்பிச்சிருக்கோம், நமக்கும் இப்ப வரும் பிரமிப்பு வரும். அது இப்போ ஏன் இஸ்கானின் பகவத்கீதை உள்ளது உள்ளபடி அதுல போட்டுரும் உண்மை உருவில் அப்படி இருக்கும். உண்மை வெறும் பகவத்கீதை போட்டா போறாதான். நிறைய இப்போ புஸ்தகம் கடையில எல்லாம் போய் பார்த்தோம்னா மார்க்கெட்ல நிறைய புக் இருக்கும், ஜஸ்ட் பகவத்கீதா தான் போட்டுப்பாரு. பட் நம்மளோட எக்ஸ்ட்ராவா உண்மை உருவில் இருக்கும். அப்படின்னா என்னது, என்ன கிருஷ்ணர் சொன்னார் அங்கேருந்து வந்தது, அதுக்கப்புறம் படிப்படியா யாரெல்லாமோ ஆச்சாரியர்கள் சொல்லி சீடர்கள் சொல்லி அப்புறம் அவர்கள் ஆச்சாரியர்களாய் சீடர்களாய் பரம்பரையா அது வந்திருக்கு. அது அப்படியே வந்திருக்கு. கிருஷ்ணர் சொன்ன அதே வார்த்தைகள் தான் இன்னைக்கு நம்ம படிக்கிறோம். சோ உடைந்த கேபிள் மூலம் சார்ஜ் செய்தால் தொலைபேசி சேதமடையும். அது இப்ப நம்ம கேபிள்லாம் அந்த மாதிரிதான், நம்ம மொபைல்லாம் அந்த மாதிரி சார்ஜ் இட், சார்ஜிங் ஆஃப் பண்ணாங்க 100 ஆயிடுச்சு. ஐ ரிமெம்பர். இப்ப இது படிக்கும்போது என்ன வந்து அப்ப உடைந்த கேபிள்னாக்கா அது சார்ஜே ஆகாது, சேதமாகும், அப்புறம் வந்து சார்ஜ் ஆகாதுன்னா அப்புறம் பேச முடியாது அந்த மாதிரி. இப்ப இது வந்து என்ன சொல்லிருக்காங்க, அந்த முன்னாடி வயர் உள்ள அதுவும் அப்படித்தானே, இந்த வயர் வந்து இப்படி இருக்கும், அப்படி போன் பண்ணா எல்லாம் வயர் கனெக்டடா இருக்கும். அது பேச முடியாது, கிராக் இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனாருக்கும் பெறுநருக்கும், யாரு ரிசீவ் பண்றாங்களோ அவங்களுக்கு, யாரு அனுப்புறாங்களோ மெசேஜ் அனுப்புறாங்களோ இடையேயான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. சரியா? பிகாஸ் தேர் இஸ் சம் கிராக் இன் தட் கார்ட்ல. அது போல கிருஷ்ணரின் போதனைகள் ஒழுங்கு வரிசையின் உடைக்கப்படாத சங்கிலி வழியாக வர வேண்டும். அப்ப ஆச்சாரிய பரம்பரையில அப்படி வரணும். அது உடைக்கப்பட்ட இதா வந்ததுனாக்கா ஒழுங்கா நமக்கு வந்து இப்போ நம்ம இவ்வளவு ஆனந்தமா கேட்க முடியாது, எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அவ நடுவில் அவ கருத்தை போட்டு அந்த மாதிரி படிப்பான். கீதை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். ஆனால் குறுகிய காலத்தில், இப்ப நம்மளாம் 1 வருஷமா படிக்கிறோமா போறோமா, லெவல் 2 எல்லாம் கிடையாது, யாருக்கும் பொறுமை கிடையாது. இப்போ 18 days கோர்ஸ் பகவத்கீதா, அதுதான் அட்ராக்ஷனே. அதனாலதான் எல்லாரும் ஜாயின் பண்ணுவா. இப்பப்ப அதுவும் போயிடுது. அப்புறம் இந்த லெவல் 2 எவ்வளவு நாள்ல முடிப்போம்? முன்னால 18 weeksல முடிப்போம். இப்ப அதையும் கம்மி பண்ணிட்டோம். 18 weeks கூட கம்மி பண்ணி இப்ப 5 நாள் கிளாஸ் எடுத்து சீக்கிரம் 2 மாசம் 2.5 மாசம் 3 மாசம் மேக்சிமம், நடுவில் லீவ் எல்லாம் வரலன்னா 3 மாசத்தை எங்க லெவல் 3 போயிடுவீங்க. என்ன வேணும் இப்போ? அப்படி ஆன்மீகத்துல முன்னேறின்னு போறது. அதுதான் எல்லாருக்கும் என்ன ஃபாஸ்ட் வேர்ல்டு இப்போ. சோ கீதை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடமாகும். ஆனால் குறுகிய காலத்தில் நம்மால் அதை செய்ய முடியாது. அதனால் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்தும். என்ன பேசிக்கா அவங்க என்ன பேசிக்கிறாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, அதுல கருத்தெடுத்து ரொம்ப டீப்பாலாம் நம்ம படிக்கணும்னா இட் வில் டேக் லாட் ஆஃப் டைம். சோ நம்ம குறிக்கோள் என்னது, வாட் இஸ் அவர் எய்ம்? கீதையின் ஆழமான ஆய்வுக்கு நம்மை தயார்படுத்தல். திரும்பி நம்ம லெவல் 3 போனா என்ன படிக்க போறோம்? இதேதான். ஆனா வேறு இது ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கும், ஈஷோபனிஷத் எல்லாமே. ஆனா இதை சார்ந்துதான் இருக்கும். ஈஷோபனிஷத், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், அந்த 3 சப்ஜெக்ட் இருக்கும். ஆனா பேஸ் பார்த்தோன்னா எல்லாம் நம்ம பகவத்கீதாலே படிச்சிருப்போம். இப்ப நல்லா படிச்சாலும் வச்சுக்கோங்க, எல்லா கிளாஸையும் இதை அட்டன் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு அது ஈஸியா போயிடும். ஆமா நம்ம இது படிச்சோம் இல்ல, பகவத்கீதால படிச்சோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நினைவு வரும். எந்த சாப்டர் எந்த ஸ்லோகம்லாம் நினைவு இல்லைனாலும் படிச்சோம், அந்த பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைவு வரும். அதனாலதான் லெவல் 3 யூ ஷுட், ஆஃப்டர் லெவல் 2 only you should go to level 3. ஒரேடியா ஜம்ப் பண்ணி போனா புரியாது. அதே போல லெவல் 5 நிறைய இருக்கு. எல்லாமே லெவல் 5 வரைக்கும் நீங்க பகவத்கீதா தான் படிக்க போறீங்க. ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகே, சரி. மொத்தம் எவ்வளவு இது இருக்கு அதுல வேர்சஸ் இருக்கு, எவ்வளவு என்னது ஸ்லோகாஸ் இருக்கு? 700 ஸ்லோகா. நம்ம 18 days அதெல்லாம் பார்க்கல. ஒரு சாப்டர்ல ஒரு மேக்ஸிமம் 15, 12, 15 தான் பார்த்திருப்போம்.
லார்ட் கிருஷ்ண பகவான் கிருஷ்ணர் எவ்வளவு சொன்னார்? 574 ஸ்லோகங்கள் சொன்னார். ஏன்னா அவர் தான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்றாரு. குருவா இருந்து அவர் வந்து இப்ப நீங்க எல்லாம் பேசாம தான் இருக்கணும். ஒரு கொஸ்டின் நீங்கன்னா நான் 10 சென்டென்ஸ் சொல்லணும். ஸோ இட் இஸ் ஆல்வேஸ் ஹூ இஸ் எக்ஸ்பிளைனிங். அவங்க தான் ஜாஸ்தி பேசுவாங்க. அப்ப கிருஷ்ணர் அதுல எக்ஸ்பிளைன் பண்றதுனால அவருக்கு வந்து ஸ்லோகம் ஜாஸ்தி. அர்ஜுனா அவங்களே கேள்விதான் கேட்கிறார். இப்ப 84 ஸ்லோகம் தான் அவர் சொல்றார். சஞ்சயா வந்து எவ்வளவு சொல்றாரு? இது மறைஞ்சிருக்கு. சஞ்சயா 41. இல்ல இல்ல எனக்கு இந்த நிறைய இங்க இதெல்லாம் உங்களோட இது வச்சிருக்கேன் கீழே. சஞ்சயா வந்து 41 ஸ்லோகம்னு சொல்றார். திருதராஷ்டிரன் வந்து ஒரே ஒரு திருதராஷ்டிர மகாராஜா ஒரே ஒரு ஸ்லோகம் அவரோட தான் ஆரம்பம் ஆறுது. அவர் அது கேள்வி கேட்டு வாய முடின்னு விடுறாரு. ஏன்னா அதுக்கப்புறம் டிராமா இதெல்லாம் இவங்க என்னெல்லாம் பேசுறாங்களோ அதுதான் கடைசி வரைக்கும் அவருக்கு வந்து பேசுறதுக்கு வாய்ப்பே வரல. எல்லாம் புரிஞ்சுன்னு விட்டார். அப்ப அதுதான் நம்ம பார்க்க போறோம். இதுதான் வந்து பகவத்கீதா. அப்புறம் என்னது பார்க்க போறோம்னாக்கா மொத்தம் கேரக்டர். இப்ப டிராமா எல்லாம் போட்டுருந்தாக்கா நம்ம கேரக்டர் யாரெல்லாம் இருக்கான்னு பார்ப்போமே. அதுபோல பகவத்கீதால மொத்தம் 5 மெயின் திங்ஸ் தான் நம்ம வந்து படிக்கிறோம். வேற ஒன்றும் விஷயம் இல்லவே இல்லை. அந்த 5 திங்ஸ் படிக்கிறதே வந்து என்னன்னாக்கா பகவத்கீதை உண்மை உருவில் விவாதிக்கப்பட்ட 5 விஷயங்கள். என்னது? ஈஸ்வரன்னா கடவுள். யாரு கடவுள்? கிருஷ்ணர். சோ அது படிக்க போறோம். ஜீவான் வந்து ஜீவாத்மா. நம்ம தான் ஆத்மா. ஜீவாத்மா லிவிங் பீயிங்ஸ் சொல்லலாம். அதுதான் நாம. சோ அது ஒண்ணு. 2வது பாயிண்ட் அது படிக்க போறோம். பிரகிருதினா இயற்கை. மரம், மேகம், மலைகள், காற்று, ஆகாயம் இதெல்லாம் இருக்கும். இயற்கைனா தெரியும், நேச்சர் இல்லையா? நேச்சர். அப்புறம் காலம் மாறுறது. சொல்றோம் இல்லையா? காலம் போன மாசம் எப்படி இருந்தது, அதுக்கு போன வருஷம் எப்படி இருந்தது, அந்த மாதிரி காலம் மாறுறா போல அதை பத்தி படிக்க போறோம். காலம். இது எல்லாமே இட்டர்னல். ஈஸ்வரன் இட்டர்னல், நாமளும் இட்டர்னல். இல்லை நம்ம தான் செத்து போறோமே அப்படின்னா இல்ல, நம்ம இனிமே சாக மாட்டோம். 2வது சாப்டருக்கு அப்புறம் தான் தெரியும் நமக்கு நம்ம சாவே கிடையாது. we are never. நமக்கு ஹாப்பி பர்த்டேயும் கிடையாது, டெத் ஆனிவர்சரியும் கிடையாது. நமக்குலாம் we are always alive. only இந்த பாடிக்கு தான் இறப்புன்னு சொல்லிட்டு நம்ம வந்து 2வது சாப்டர்ல பார்க்க போறோம். இப்போ நம்மளும் நித்தியம் தான். we are also eternal. இயற்கை அதுவும் நித்தியம். எப்ப வந்து இதை படைத்தாரோ அப்போ இயற்கையும் வந்தாச்சு. அப்ப இயற்கையும் அப்போ காலம் எப்போ இருக்கப்பட்டதான். இதெல்லாமே இட்டர்னல். டசன்ட் கோ. என்னது அது அழிஞ்சு போச்சு அது மாதிரி கிடையாது. அப்புறம் கர்மா. 5வது வந்து கர்மா. அது வந்து 3வது சாப்டர் 4வது சாப்டர் பார்ப்போம். அப்படின்னா என்ன? செயல். நம்ம என்னெல்லாம் செயல் பண்றோம் அது. எஸ், அது டெம்பரரி. அதுக்கு அது வந்து ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. மேனிஃபெஸ்டட் அண்ட் அனிலேட்டட். அது வந்து ஒரு செயல் பண்றோம், அது வந்து செயல் பண்ணிருக்கோம். அதோட ஃப்ரக்டிஃபை எப்போ ஆகும்? ஃப்ரக்டிஃபை ஒரு மலர் மொட்டு மாதிரி இருக்கு வச்சுக்கலாம். அந்த மலர் மொட்டு ஓகே, அது விரிஞ்ச அப்புறம் தான் அதோட ஆஹா நல்ல பூ அப்படின்னு நமக்கு அந்த பூவை பத்தி உள்ள அறிமுகம் தெரியும். மொட்டா இருக்கிறதுக்கே தெரியாது. வெயிட் ஃபார் இட் டு க்ளோ அப்படின்னு க்ரோ பிக் அப்படி. ஸோ நம்ம இது எப்படி ஆக்ஷன் அப்படிதான். ஒரு ஆக்ஷன் பண்றோம், நல்லது பண்றோம். இப்போ 18 days இப்போ இந்த லெவல் 2 வச்சுக்கலாம். இல்லை 18 days 18 days படிச்சுட்டோம், என்ன புரிஞ்சது தெரியல. வேண்டாம், லெவல் 2 எல்லாம் ரொம்ப ஹையா இருக்கும். நம்ம 18 days பண்ணமா வேண்டாமா அப்படி இருப்போம். பட் யூ தாட் இல்ல பார்க்கலாம், ஒரு ட்ரை பண்ணலாமே, லெவல் 2 தான் பண்ணி பார்க்கலாமே. அதுதான் மேனிஃபெஸ்ட். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு திங்க் பண்ணிருந்தீங்க, இப்போ மேனிஃபெஸ்ட் ஆயிடுது. யூ ஸ்டார்டட் அட்டெண்டிங் த கிளாஸ். அப்போ மேனிஃபெஸ்ட் ஆயிடுது. நீங்க தாட் பண்ணதெல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆயிடுது. அண்ட் அனிலேட்டட். ஒரு இதர் வந்து இப்படி உற்பத்தி ஆகும், அது வந்து உற்பத்தி ஆனதெல்லாம் அழிஞ்சும் போகும். இந்த ஞானம்லாம் அழியாது. உடனே அப்படி கால்குலேட் பண்ணாங்க. நான் ஒரு ஞானம் சொன்னது உங்களுக்கு நீங்க லெவல் 2. அப்ப இந்த லெவல் 2 பண்ணதெல்லாம் அழிஞ்சு போயிடுமானா இல்ல. அதுக்கு அனிலேட்டுக்கு வேற எக்ஸாம்பிள் இருக்கும். மெட்டீரியல் திங்ஸ் இதெல்லாம் வந்து உற்பத்தி ஆயிருக்கோ. இப்போ அது மொபைலா இருக்கட்டும், நம்ம வீடா இருக்கட்டும், நம்ம உடலா இருக்கட்டும், உடலும் வந்து உற்பத்தி பண்ணதுதான். எல்லாமே ஒரு நாளைக்கு அழிஞ்சு போகும். ஸோ எதெல்லாம் கிரியேட்டடோ அதெல்லாம் ஒரு நாளைக்கு அழிஞ்சு போகும். இது மாத்திரம் இதெல்லாம் இப்போ டெம்பரரி. நம்ம செயல்கள் எல்லாமே தற்காலிகம் தான், வெளிப்படுத்தப்பட்டது மற்றும் அழிக்கப்படுவது. ஓகே, இதுதான் ஈஸ்வரா. ஈஸ்வரா என்னது? கடவுள், கிருஷ்ணர். ஜீவனா எல்லா ஜீவன், நாட் ஓன்லி ஹியூமன் பீயிங்ஸ், அனிமல்ஸ், பேர்ட்ஸ், இன்செக்ட்ஸ், கிருமி விருமி எல்லாம் இருக்கே. 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கு. அப்புறம் பிரகிருதி, இயற்கையில குணங்கள் உண்டு. சத்துவகுணம், ரஜகுணம், தமகுணம் அது இருக்கு. அதுக்கு அல்லாதுக்கு வேற என்னெல்லாமோ இருக்கு. இந்த இயற்கை, மலைகள், மேகங்கள் அதெல்லாம். கால சக்கரம் சொல்றோமே, காலம் மாறி நம்மளே மாறிட்டு இருக்கோமே. ஒரு காலத்துல ஒல்லியா நல்லாதான் இருந்தோம், இப்பெல்லாம் குண்டு போட்டு நான் என்னோட சொல்றேன். அந்த மாதிரி நமக்கு காலத்துல எப்படி நம்ம மாறிட்டு வரோமோ அது போல காலத்தால் வந்து அழியப்படுவதும் நிறைய இருக்கும், உற்பத்தி ஆறுதும் நிறைய இருக்கும், மாறிண்டே இருக்கும். காலம் வந்து மாத்திண்டே இருக்கும், எல்லாரையும் மாற வைக்கும், நம்மளும் மாறிட்டு இருப்போம். கர்மா, செயல். நம்ம என்ன செயல் பண்றோமோ அதுக்கு ஏத்தா போல நமக்கு வந்து இது கிடைக்கும், நமக்கு பலன் கிடைக்கும். எவ்ரி ஆக்ஷன் ஹஸ் காட் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன். அதெல்லாம் ஸ்கூல்ல படிச்சது, சயின்ஸ் டீச்சர் எல்லாம் சொல்லி மண்டையை உடைச்சு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம என்ன ஆக்ஷன் பண்ணாலும் அதுக்கு ஒரு எதிர்ப்பதமா என்னது ஒரு இது வரும், ரியாக்ஷன் வரும்.
ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் அதுவும் அந்த மாதிரி வரும். அதே போல நம்ம இப்ப இந்த உலகத்திலயும் நம்ம எந்த ஒரு பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை எல்லாம் சொல்றோம், அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். நல்லது பண்ணா நல்லது கிடைக்கும், கெட்டது பண்ணா கெட்டது கிடைக்கும். அதுதான் என்ன பேரு? கர்மா. இதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, இப்ப என்ன அது வந்துன்னா கன்ஃபியூஸ்ட் அர்ஜுனா வித் லார்ட் கிருஷ்ணா. மணி பார்த்து விடுறேன், டைம். ஓ 2-3 minutes தான் இருக்கு. 8:30 மணி முடிச்சு விடலாம். நம்ம வந்து 9 மணி வரைக்கும் இழுக்க வேண்டாம். எப்பாவது ரொம்ப அந்த சாப்டர் முடிவுக்கு வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் ஸ்லோகாஸ் தான் இருந்ததுனால நம்ம 9 மணி வரைக்கும் பண்ணலாம். இப்ப உங்களை எல்லாம் டிலே பண்ண வேண்டாம், ஏன்னா நமக்கு நிறைய நாள் இருக்கு. இன்னும் கொஞ்சம் பண்ணி நம்ம முடிச்சுடலாம். பகவத்கீதையோ இப்ப மனநிலை. இப்போ ஒரு டிராமா போடுறோம்னா அந்த ஒரு சீன் என்ன சீன் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஏதோ ஒண்ணுமே அது புரியறதுக்கு சில ஸ்டோரிஸ் அப்படிதான் இருக்கும். என்னவோ ஆரம்பிச்சிருப்பா, டயலாக்ஸே இருக்கும், புரியாது. யாரோ பேசுறா, அப்புறம் ஒரு 2 பேஜ் ஒரு சாப்டர் முடிஞ்சப்பறம் ஓஹோ இதுவா சீன் அப்படின்னு தெரியும். இப்ப நம்ம டிராமா போடும்போதுனா we have to see the scene. இப்ப பகவத்கீதை மனநிலை இருந்து அர்ஜுனனின் குழப்பமும் கலக்கமும் கிருஷ்ணரை பகவத்கீதை பேச செய்து அவரை மீட்க செய்தன. வெளிப்படையாக அர்ஜுனன் பகவத்கீதை முதலில் கேட்பவர் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காக. அனைவருங்கிறது யார்? நம்மள மாதிரி ஒரு மாசம் நம்ம இதெல்லாம் அட்டென்ட் பண்றோம். 18 days கோர்ஸா இருக்கட்டும், level 2 இருக்கட்டும், இது எல்லாருக்கும் நமக்கு எல்லாருக்குமே வந்து இது பயனளிக்கக்கூடியதா இருக்கு. அர்ஜுன் ஹர்ட் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம். இதெல்லாம் அவர் கேட்டது ஓகே, நமக்கும் வந்து அவர் மூலமா இது படிக்க படிக்க நமக்கும் வந்து ஞானம் வருது. குழப்பமான அர்ஜுனா பகவான் கிருஷ்ணனுடன். அர்ஜுனா இன்டெசிஷன் என்ன எடுத்து அழகா போர் புரியணும்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதெல்லாம் நமக்கு ஸ்டோரி தெரியும் இல்லையா? ஒரு என்ன குண்டூசி நிலம் கூட கொடுக்க மாட்டேன்னு துரியோதனன் சொல்லிட்டான். அப்புறம் இவ யாரு? சித்தப்பா பிள்ளைகள் தான். இவாளும் ராஜகுமாரர், அவளும் ராஜகுமாரர். இவளுக்கு அப்பா கிடையாது, திருதராஷ்டிரன் தான் இருக்கா. அப்ப எனக்கு சரி, இப்ப எல்லாரும் சேர்ந்து வந்து உனக்கு ஒரு ராஜ்யம் கொடுக்குறேன், நாங்க கொஞ்சம் எடுத்துக்கணும், அப்படி பண்ணலாமே. இல்லை, துரியோதனுக்கு அங்க வேல்யூவே கிடையாது. அவர் குருட்டு மகாராஜா உட்கார்ந்து திருதராஷ்டிரன். துரியோதன அப்ப என்னது, அப்பாக்கு தான் ஒன்னும் டிசிஷன் எடுக்க தெரியல, நானே எல்லாம் சொல்றேன் சொல்லிட்டு அவர் கட்ட வழியில ஹீ செல்லிங் நோ இந்த 5 பேருக்கும், என்னோட சித்தப்பா பிள்ளைகள் 5 பேருக்கும் ஒரு குண்டூசி உள்ள நிலம் கூட கொடுக்க முடியாதுன்னு மறுத்துட்டார். அப்ப என்ன பண்ணலாம்னா அவரே சொல்லிட்டார், அப்ப நம்ம போர் புரியலாம், யாரு வெற்றி பெறணும் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு. அப்படிதான் அந்த போரே ஆரம்பிச்சது. அப்ப அர்ஜுனா as a kshatriya he accepted. ஏன்னா kshatriyர்களுக்கு அது வந்து இல்ல எல்லாம் சொல்ல முடியாது, you have to accept. ஆனா அப்ப தேரோட்டி யாரு? கிருஷ்ணர். அப்ப கிருஷ்ணா அந்த எல்லா அன்னைக்கு நடுவுல கொண்டு போய் நிறுத்தி எனக்கு பாக்கணும் யார் நம்ம எதிரணியில இருக்கான்னு. அங்க வந்து பார்த்தா தெரியறது தாத்தா, நம்ம எடுத்து வளர்க்கின தாத்தா, நமக்கு எப்படி அம்பவில்லை எப்படி தூக்கணும், எப்படி எய்ம் பண்ணணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்த குருமார்கள் இருக்கா, நம்ம கசின்ஸ் எல்லாம் இருக்கா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டுங்கிறவெல்லாம் துரியோதன அவளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு எதிரணியில இருக்கா. இச்சுச்சோ நான் என்ன பண்றதா இருக்கேன், இவாளெல்லாம் அழிக்கணுமான்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப குழப்பம். மனிதர்கள் ஒரு காக்கா கூட நம்ம வந்து ஒரு புழு பூச்சியோட நம்ம இறக்க வைக்க கூடாது, இதெல்லாம் பாவம் சொல்றோம். இந்த மாதிரி மனுஷர்களை இறக்க வைக்கிறேனே, உங்க குடும்பத்துல ஒரு அப்பா இல்லாம ஆயிடுமே, ஒரு தாத்தா இல்லாம ஆயிடுமே, அந்த குடும்பம் வாரிசு என்ன ஆகும், எல்லாம் இந்த பொம்மநாட்டி எல்லாம் ஒரு இது என்னது ஹேவேற ஆயிடுவா, அவளை காப்பாத்துறதுக்கு யாரு, இந்த மாதிரி ரொம்ப என்னெல்லாமோ திங்க் பண்றாரு. சோ இரு படைகளுக்கும் நடுவே கிருஷ்ணர் தேர் ஓட்டினார். குருக்ஷேத்திர போரில் அர்ஜுனன் சிரமப்பட்டான். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். அதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டார். ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டு அப்ப அவர் வந்து கன்ஃபியூஷன் ஆனோன்னு அப்ப பகவத்கீதை ஆரம்பிச்சார். இன்னைக்கு எல்லாம் ஆரம்பிக்க மாட்டார், நாளைக்கு தான் ஆரம்பிப்பார், 2nd chapterல தான் ஆரம்பிப்பார். சோ இது இன்னும் 2-3 ஸ்லைட் பார்த்துட்டு நிறுத்தலாம். அப்ப கீதா மகாத்மியம் எது படிச்சாலும் நம்ம வந்து அதோடைய குளோரிஸ் இல்லையா, கீதை படிக்கிறதுல என்ன ஒரு ஆனந்தம், அதுல என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு. சர்வோபனிஷதோ காவோ துக்தா கோபால நந்தன. எவ்வளவு உபனிஷத் நிறைய உபனிஷத் இருக்கு இல்லையா, அது எல்லாமே சேர்த்து ஒரு பசு வடிவில போடணும். தொக்தானா பால், ஒரு பசுல இந்த கறந்தா என்ன வரும், பால் வரும். சோ இந்த உபனிஷதம் எல்லாம் போட்டு கறந்தா என்ன வருதுன்னா பகவத்கீதா. இத கறந்தவர் யாரு? கோபால நந்தனா, கிருஷ்ணர் கறக்குறார். பார்த்தோ வத்சனா காஃப், அந்த கண்ணுக்குட்டி. பார்த்தோம்னா அர்ஜுனன் தான் பால் குடிக்கிற கண்ணுக்குட்டி. அவர் குடிக்கிற முதல்ல அவர் தான் குடிக்கிற, அப்புறம் நம்மளும் தான் இப்ப பருகுறோமே. அந்த மாதிரி பார்த்தோ வத்ச சுதிர் பக்தா துக்தம், பால் வந்து கீதாமிருதம் மகத். அந்த பால் எப்படி இருக்குமா, ரொம்ப சுவையா இருக்கு, அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. அனைத்து உபநிடதங்களும் ஒரு பசுமாடு போன்றவை. பசுவின் பால் கறக்கும் நந்தாவின் மகன் ஸ்ரீ கிருஷ்ணர். அர்ஜுனன் கன்று, கீதையின் அழகிய அமிர்தம் பால் மற்றும் நல்ல தத்துவ அறிவின் அதிர்ஷ்ட பக்தர்கள் யாரு? நாம தான். அந்த பால் குடிப்பவர்கள் மற்றும் ரசிப்பவர்கள். இப்ப நம்ம எல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள், ஏனோ தானோ எல்லாம் இல்ல. நம்ம நினைக்கிறோம் ஏதோ வந்துட்டோம் அப்படின்னு, கிடையாது. God has chosen us. நம்மளை வந்து பகவான் சூஸ் பண்ணி இந்த கிளாஸ்க்கு அனுப்பி வச்சிருக்காரு. இன்னைக்கு முடிஞ்சிருக்கு, நம்மளால அட்டென்ட் பண்ண முடியறதுன்னா தேங்க்ஸ் டு பகவான். சோ நாளைக்கு வந்து இது நாளைக்கு தான் ஆரம்பிக்கவே போறோம். ஒரு ஸ்லோகம் மெதுவா போலாம், இன்னும் அவசரம் இல்லை, ஏன்னா உங்களுக்கு புரியணும் இல்லையா, அதனால
ரொம்பவே ஸ்லோவா போறாள் மாதாஜி இன்னும் ஃபாஸ்ட்னாக்கா அப்படி இந்த ரெகுலேட்டர் திருப்பிடலாம். இல்ல ரொம்ப ஃபாஸ்டா போறீங்க புரியல கொஞ்சம் ஸ்லோ பண்ணா ஸ்லோ பண்ணலாம். ஸோ ஐ ப்ரிஃபர் டு கோ ஸ்லோலி. யாருக்காவது இல்ல ரொம்ப ஸ்லோவா இருக்கு ஃபாஸ்ட் பண்ணணும்னாக்கா பண்ணிடலாம். ஓகே, நாளைக்கு வந்து நம்ம வந்து அப்பதான் நாளைக்கு தான் நுழைய போறோம் ஃபர்ஸ்ட் சாப்டரோட ஸ்லோகால. ஆமா எல்லாம் இருக்கே, 1ல இருந்து 27 இருக்கு, அப்புறம் 28ல இருந்து 46. நாளைக்கு மூணு கிளாஸ், 4 கிளாஸ் போகும். இதுல வந்து யாருக்கெல்லாம் வந்து இப்ப நான் ஸ்டாப் பண்றேன், யாருக்கெல்லாம் வந்து ஸ்லோகா என்ன ஸ்லோகா படிக்க சொல்றாங்க மாதாஜி, சுச்சோ இதெல்லாம் வேண்டாப்பா நமக்கு அப்படின்னாக்கா டோன்ட் பாதர். உங்களுக்கு சௌரியமா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து படிக்க வைக்கிறேன். உங்களுக்கு அதுல விருப்பம் இல்லைன்னாக்க சொல்லிடலாம், மாதாஜி இல்ல ஸ்லோகா எல்லாம் படிக்கல கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு, நோ ப்ராப்ளம். யாருக்கு படிக்கணுமோ படிக்கலாம். இல்ல அது நான் அதை நினைச்சுட்டு பயந்து ஓடாதீங்க சொல்றேன். ஸ்லோகா படிக்க சொல்றாங்க, ஐயோ மாதாஜி இதெல்லாம் யாருக்கு வரும், எனக்கு ஸ்லோகா எல்லாம் படிக்கிறேன் அதனால எல்லாம் ஓடி நமக்கு கேட்கணும், அவ்வளவுதான். திஸ் இஸ் ஒன்லி ஸ்ரவணம், காதால நம்ம கேட்டு புரிஞ்சுக்கிறது தான். இப்ப நம்ம வந்து கிளாஸ் வைண்ட் அப் பண்ணலாம். அது நீங்க வந்த வைஷ்ணவர்கள், நீங்கள் எல்லாருமே வைஷ்ணவர். யாரெல்லாம் கிருஷ்ண பக்தர்களா இருக்காளோ, கிருஷ்ணர் தான் எனக்கு எல்லாமே அப்படி நான் அந்த மாதிரி நினைக்கிறவா தான் 18 days கோர்ஸே பண்ணிருப்பான். 18 days கோர்ஸ் பண்ணிட்டு எல்லாரும் வந்திருக்கீங்க L2 இல்லைனாக்கா கண்டிப்பா உங்க ஊர்ல அவங்க எது உடம்புல ஊர் இருக்கு, பகவானுடைய கிருஷ்ணரோட அனுகிரகம் நல்லா ஊர் இருக்கு. அவரும் அது போல நமக்கு வந்து வழி நடத்தி கொடுக்குறாரு. சோ எல்லாரும் உங்க வைஷ்ணவா எல்லாரும் வந்தவாளுக்கு எல்லாம் ஒரு கும்பிடு போட்டு, அப்புறம் அந்த ஆச்சாரியர்களுக்கு எல்லாம் கும்பிடு போட்டு நம்ம வந்து இந்த கிளாஸை வந்து வைண்ட் அப் பண்ணலாம். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय जय अनंत कोटि भक्त वृंद की जय जीन प्रभुपाद की जय आचार्य हरिदास ठाकुर की जय कृष्ण महामंत्र की जय चैतन्य महाप्रभु की जय श्रीमद् भगवद गीता और भागवत ग्रंथ की जय राधा गोविंद की जय अयोध्या श्री रामलल्ला की जय அயோத்தியால ராமலல்லானா ராமர் சின்ன குழந்தை ரூபத்துல இருக்காரு. லல்லான்னா ஒரு சின்ன பிள்ளை. அயோத்தியால இருக்கிற ராமர் அவருக்கும் வந்து போற்றணுமே, இப்ப அதை ஆட் பண்ணிருக்கோம் நாங்க. கௌர பிரேமானந்தே ஹரி ஹரி हरि हरि बोल बोल ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण